हरे कृष्णा शेयर பண்றேன். இன்னைக்கு வந்து 10th சாப்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பார்க்கலாம். சீக்கிரம் முடிஞ்சிடும் இன்னைக்கு. என்னோட சீக்கிரம்னா 7:30 மணி ஆயிடும். நெவர் அட் 6:30. 6 மணிக்கு எப்படிதான் கிளாஸ் எல்லாம் முடிக்கிறாங்களோ எனக்கே அதிசயமா இருக்கு. ஆனா என்னால முடிக்கவே முடியாது, எனக்கு தெரியாது மாத்திச்சு. எனிவே ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 days. ஹரே கிருஷ்ணா. யாரோ எங்கிட்ட பேசுறாளா? ஹரே ஐயோ, நானே பேசியிருக்கேனா? பாஸ் பண்ணி அப்போ ஆரம்பிச்சு பாஸ் பண்ணிட்டு தான் இது வந்து. ஓகே ஹரே கிருஷ்ணா. அவரை எங்கிட்டே பேசுறவங்கள இருந்த ரெக்கார்டு வந்துட்டே இருக்கும். ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். பகவத்கீதா தான் படிக்கிறோம். பகவத்கீதா வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப ஒரு துளி, ஒரு டிராப் தான் படிக்கிறோம். நம்ம அதே இவ்வளவு நமக்கு ஹெவியா இருக்கிற போல இருக்கும்ப்பா, என்னெல்லாம் we are discussing அப்படின்னு. ஆனா படிக்க படிக்க எல்லா மாசம் இதை அட்டென்ட் பண்ண கொஞ்சம் ஈஸியா பண்ணும். இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு 10th சாப்டர் இது ரொம்ப நல்ல சாப்டர். 10th 11th எல்லாம் ரொம்ப ஆக்சுவல் ஒரு பர்பஸ் ஆஃப் லேர்னிங் பாகவதம் இஸ் பகவத்கீதா இஸ் இந்த 10th 11th தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாமத்திரம் நான் 18 டைம் சொல்லிடுறேன். எனக்கு ஆல்ரெடி லேட் ஆயிடுதுல, இல்ல உங்க டிவோட்டிஸ் யாரையாவது சொல்லியிருக்கலாம். ஆல்ரெடி லேட் ஆனதுனால ஐ வில் பி டேக் ஹரே கிருஷ்ணா. எல்லாம் 6 மணிக்கு வர பாருங்க, எப்போ முடிகிறதோ. அட்லீஸ்ட் லீவ் நாள்லயே இருப்பாரு. சண்டே எல்லாம் வந்தாக்கா by 6 o'clock you come, you'll save that 15 minutes time. Okay. நம்ம வந்து மகாமந்திரம் வந்து ஒரு 18 டைம் நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. So this is our மகாமந்திரா. எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறது இந்த மகாமந்திரா சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா நிறைய பாவங்கள் விலகி போகும். அண்ட் இட் இஸ் வெரி எஃபெக்டிவ். எஸ்பெஷலி அப்புறம் இந்த ஏகாதசி எல்லாம் ஒரு வியாழக்கிழமை ஏகாதசி வருது, அன்னைக்கு நிறைய வந்து ஜபிக்கலாம். நாளைக்கு இன்னைக்கு வேற வெனஸ்டே இல்லையா, நாளைக்கு நான் வந்து அதை பத்தி சொல்லலாம். இல்லை இன்னைக்கு கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சுனாக்கா ஐ கேன் எக்ஸ்பிளைன் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. ஓகே, நம்ம வந்து இதெல்லாமே வந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். நோ ஃபீஸ், நத்திங். ஆனா இதெல்லாம் கரிக்குலர் மாதிரி எடுத்துன்னு போறோம். இது வந்து level 1 கோர்ஸ். அப்புறம் இதே தான் நம்ம வந்து திரும்பி எல்லா ஸ்லோகமும் படிக்க போறோம் level 2ல. ஸோ அந்த மாதிரி படிப்படியா நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறிட்டு வரலாம். வந்து பிரணதி சொல்லிட்டேக் ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாது இல்லையா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ओम नमो भगवते वासुदेवाय, ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः.
श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमः ॐ विष्णुपदाय कृष्ण प्रेषाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे சோ இதுதான் நம்மளோட பிரணதி. பிரணதி மீன்ஸ் ஒரு செல்யூட்டேஷன், எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம். இப்ப வந்து என்ன பார்க்கணும், லெவல் 1 கோர்ஸ் வந்து பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள், அதான் பார்க்கணும். இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயம், ஆல்மோஸ்ட் ஆஃப் த வே கிராஸ். நம்ம 18 சாப்டர் தான் இருக்கு, அதுல 9 சாப்டர் முடிச்சுட்டோம். இப்போ வந்து செகண்ட் ஹாஃப் தான் நம்ம பார்க்கணும். 10th சாப்டர் வந்தாச்சு. எஸ், இதோட என்ன பேரு, விபூதி யுகா. விபூதினா என்ன அர்த்தம், நம்ம விபூதி இருக்கிறோமே, அது பகவானுடைய வைபவம், அதை பத்தி பூர்ணத்தின் வைபவம். பூர்ணம்னா என்னது, பகவானுடைய வைபவம் படிக்க போறோம். அவருடைய தெய்வீக அருள் அபைசரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு, ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான், கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம். இவர் எழுதிய போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம் பாருங்க. மிக ரகசிய அறிவு, சீக்ரெட்டிவ் நாலேஜ். இன்னும் என்னெல்லாம் பாக்கி உண்டோ இதை தெரிஞ்சுட்டு இனிமே வேற ஒன்னும் தெரியாது உனக்கு அவசியமே வராது, அவ்வளவு நாலேஜ் நான் உனக்கு கொடுக்குறேன். ஐஸ்வர்ய ஞானம் கொடுத்தார். இந்த உலகத்துடன் கிருஷ்ணரின் உறவு, நமக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம். அப்போ அந்த ஸ்லோகம்ல வந்திருக்கு, அவர் நம்மளுடைய தந்தை, தாய், கார்டியன், நம்மளுடைய தாத்தா, எல்லாமே அவர் சொல்லியிருக்காரு அந்த ஸ்லோகத்துல. அப்ப நேச்சுரலி ஒரு பிணைப்பு இருக்கும் இல்லையா. சோ நமக்கு அவருக்கு என்ன பிணைப்பு, நம்மளும் அவளோட பகவானோட மாதிரியே ஒரு அம்சம் தான். ஆனா குவாலிட்டி வைஸ் குவாலிட்டி செய்யணும், குவான்டிட்டி வைஸ் ரொம்ப கம்மி. நம்ம வந்து ரொம்ப சின்ன அணு அளவுல இருக்கும், அவர் வந்து பெரிய அளவுல இருக்கார். ஆனா நம்ம வந்து இது அதே குவாலிட்டி தான். நமக்கு இறப்பு கிடையாது. ஆஸ் அ சோல் நமக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அவரும் அதான் சச்சித் ஆனந்தா, அவரும் நம்மளும் சச்சித் ஆனந்தா. இதெல்லாம் நம்ம வந்து நிறைய திரும்பி அதை படிச்சுருப்போம். சோ நமக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்னாக்கா, we are all நம்ம ஹியூமன் பீங், ஹியூமன் ஃபார்ம் எடுத்துன்னு வந்திருக்கோம்னா நம்ம வந்து அவருக்கு சேவை புரியணும். இதுதான் நம்மளோட சம்பந்தம். இவர் வந்து பல்வேறு வகையான கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள். ஒருத்தர் ஒரு மாதிரி வழிபடுவார். நம்ம சில பேர்லாம் வெறும் கிளாஸே அட்டன் பண்ணுவாங்க. தட் இஸ் ஆல்சோ காதால கேட்கிறோம், ஸ்ரவணம், யூ ஆர் லிஸ்னிங் சோ மச்.
ஆஃப் பகவானுடைய இதெல்லாம் விபூதிகள் எல்லாம் கேட்டு பகவான் ஸ்லோகம் படிக்கிறோம், அவரோட பாஸ்ட் லைஃப் படிக்கிறோம், இதெல்லாமும் வந்து ஒரு பக்தி மார்க்கம் தான். சோ இது இல்ல பஜனை பண்ணாலும் ஒரு பக்தி தான், இல்ல என்னது பூ தொடுத்து கொடுத்தாலும் ஒரு பஜனை இதுதான் பக்தி தான், இல்ல டெய்லி கோயிலுக்கு போய் விளக்கேற்றோம், இல்ல கோயிலுக்கு போறதோ, இல்ல வீட்லயே நம்ம என்ன பண்ணோம், இது எல்லாமே பக்தி மார்க்கத்தை தான் வரும். சோ பல்வேறு விதமான வகையான மக்கள் அவளுக்கு இது தனக்கு தெரிஞ்சா போல வழிபடுறார்கள். அது போல பகவான் வந்து நமக்கு திருப்பி கொடுப்பார். நம்ம எவ்வளவு பக்தி பண்றோமோ அது போல நமக்கு வந்து அவரோட நல்லருள் கிடைத்து இருக்கும். கிருஷ்ண பக்தியின் மகத்துவம் அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ணர் அறிய முடியாதவர் மற்றும் அனைத்திற்கும் ஆதாரம் என்பதை அறிந்தார். பகவானை புரிஞ்சுக்க முடியாதுங்கிற ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு சாப்டர் படிச்சுட்டு என்ன யூஸ், பகவானை தான் புரிஞ்சுக்க முடியாதுன்னா இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுன்னு வருவோம். ஆனா ஃபுல்லா புரிஞ்சுட்டோமா கிடையாது. அவரை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால்பட்ட அரசர்களும் தேவர்களும் ரிஷிகளும் கூடி அவ்வளவு எல்லாம் வந்து ஆன்மீகத்தை இருந்துட்டு அவளுக்கே புரியாது பகவானை பத்தி. அப்ப நம்மளும் என்னது ஜஸ்ட் ட்ரை தான் பண்றோமே தவிர அவரை வந்து அறிய முடியாதவர். அப்புறம் மற்றும் அனைத்திற்கும் ஆதாரம் எல்லாமே அவரால் தான் கிரியேட் ஆயிருக்கு. அவர் இல்லாம ஒரு அணு கூடி அசையும் செய்யாது, அவர் இல்லாம அது கிரியேட்டும் ஆயிருக்காது. he is the cause of all the creation. சத்துஸ்லோகி வச்சனங்கள் இன்னைக்கு வந்து இம்பார்ட்டன்ட். பகவத்கீதால 4 ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இந்த 10th சாப்டர்ல தான் வருது. சோ அதை என்ன பார்ப்போம். அர்ஜுனன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். சரணாகதி அவர்கள் முதல்லயே சரணாகதி ஆயாச்சு. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கேட்க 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 அவருக்கு இன்னும் ஒரு தெளிவு வருது. நமக்கு அப்படிதானே ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்கும்போது அவ்வளவு புரியல. செகண்ட் சாப்டர் கொஞ்சம் ஒரு மாதிரி புரியாத, இன்னும் கொஞ்சம் இப்ப 10th சாப்டர்ல கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியற போல இருக்கோ அப்படின்னு நமக்கே ஒரு சந்தேகம் வருது. சோ அந்த மாதிரிதான் அர்ஜுனனுக்கு என்னது பகவான் பேர்ல பக்தி இருந்தது. இன்னும் கூட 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 11th சாப்டர் 12th சாப்டர்ல போக போக அவர் வந்து சரணாகதி, கடைசியில 18th சாப்டர்ல டோட்டல் சரண்டர் அந்த மாதிரி ஆயிடுவார். சோ பகவான் கிருஷ்ணர் அர்ஜுன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நான் எல்லாம் இப்படி எல்லாம் இருக்கேன், நான் யாரா இருக்கேன் அப்படின்லாம். நான் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். தண்ணியோட டேஸ்ட்ல இருக்கேன்னார், அப்புறம் சந்திரன் சூரியன் ஒளியில இருக்கேன்னார், சப்தம் இந்த ஸ்பேஸோட சப்தத்துல ஒளியில இருக்கேன், அப்புறம் அந்த ஓங்கிற பிரணவ இதுல இருக்கேன்னா, அந்த மாதிரி நிறைய சொன்னார். இதுல இன்னைக்கு இன்னமும் சொல்ல போறேன். ஏன்னா அர்ஜுனன் கேட்கிற சொல்ல போறேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. விபூதி யோகः அத்த தசமோத்தியாயः. தசம்னா என்னது 10வது சாப்டர் முடிப்போம். எஸ், ஸ்டூடெண்ட்ஸ் 2 பேருக்கு யாருக்காவது தெரியும்னா படிக்கலாம், இல்லைன்னா கமலாமத்தனை படிச்சலாம். ஓகே. श्री भगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्ते अहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यया. பகவான் சொல்றார், கடவுள் கூறுகிறார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போதைய உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதுக்கு முன்னாடி என்ன சொல்ற, நீ நேற்றுக்கு இதுல பார்த்தோம், நீ என்னை வந்து பொறாமை கொள்ளாதவனாக இருக்கிறதுனால நீ என்னுடைய நண்பனாக இருக்கிறது. அப்ப நண்பன் பொறாமை கொள்ளாதவர், என்னுடைய நெருங்கிய நண்பருமாச்சு, அப்புறம் என்னோட பக்தராக இருக்கிறதுனால இந்த மாதிரி எல்லாம் சொல்ற. நீ அந்த மாதிரி இருக்கிறது. அப்ப எந்த ஆன்சர் கரெக்ட்? இது எல்லாமே கரெக்ட் தான். இப்போ உங்களோட இந்த இதுல வரும் குவிஸ்ல அந்த மாதிரி வந்ததுனாக்கா ஆல் தீஸ் ஆன்சர்ஸ் ஆர் ரைட். ஸோ ஹி இஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட். அவரை வந்து பொறாமை கொள்ளலை. அப்புறம் இதுல இருந்து பிரியமான நண்பன் அண்ட் வேற என்ன சொன்ன டிவோட்டி அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை காட்டிலும் இன்னும் நான் உனக்கு வந்து சொல்லி கொடுக்கிறேன். இந்த சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப்படுகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. திரும்பி திரும்பி நான் சொல்றேன், அது இன்னமும் கேட்டுக்கோ நீங்கள். எஸ் மாதாஜி. नमे विदुसुरगणाः प्रभवं न महर्ष्यः अहम् आदिर्हि देवानां महर्षीणां च सर्वशः. தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்கள் அறிவதில்லை. அவள் கூட என்னுடைய என்னெல்லாம் எங்கெல்லாம் நான் இருக்கேன், எப்படி எல்லாம் இருக்கேன், நான் கிரியேட் பண்ணிருக்கேன் தெரியும், எதெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன், எதுக்குள்ள எல்லாம் நான் இருக்கேன், அதெல்லாம் அவள் கூட தெரியாது. யாருக்கு? தேவர்கள் ரிஷிகளுக்கு கூட என்னை பத்தி முழுமையா புரிஞ்சுக்க முடியவில்லை. ஏனெனில் எல்லா விதத்திலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். இப்ப நம்ம வீட்டுல நம்மளோட அம்மா அப்பா இருக்கா, இல்ல நமக்கு மூத்தவா யாராவது இருந்ததுன்னா அவளை பத்தி நமக்கு தெரியாது. நமக்கு அப்புறம் யாரோ பிறந்திருக்காங்க. இப்போ சச்சு வீட்டுல வந்து இப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது ஒரு அசைவும் சச்சுக்கு நல்லா நினைவு இருக்கும். இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் போச்சுன்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு சொல்லலாம், நீ சின்னதா இருக்கும்போது அது பண்ண இல்லையா, நீ இது இப்படி பண்ணி. அந்த குழந்தைக்கு தெரியாது, ஆனா நம்ம சொல்லலாம். இன்னும் நம்ம அவளுக்கு முன்னாடி பிறந்திருக்கோம். நமக்கு முன்னாடி பிறந்தவளை பத்தி நமக்கு எப்படி தெரியும்? ஒன்னும் தெரியும், அவ சொன்னாதான் தெரியும். because we have not seen. அப்ப என்ன சொல்றாரு, தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் கூடி பகவானை பத்தி ஏன் தெரியாது? பிகாஸ் அவர் ஆதி தேவர். அவர் எப்போல இருந்தோ இருக்கார். இவெல்லாம் இன்னைக்கு வந்தவன் இருக்கா, they have been created later.
சோ இவாளுக்கு அவ பகவானை பத்தி தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது. சோ எல்லா விதத்திலையும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவே, நான் அதுக்கு முன்னாடியே தோன்றினவன். சோ என்னை பத்தி அவளுக்கு வந்து புரியாது. எஸ் மாதேஷ். यो माम् अजम् अनादिं च वेति लोकमहेश्वरम् असम्मूढसमर्थ्येषु सर्वपापै प्रमुच्यते. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், நான் வந்து பிறந்ததே இல்லைன்னு அந்த மாதிரி யாரு என்ன புரிஞ்சுக்கிறானோ, ஆரம்பமற்றவனாகவும், இந்த ஒரு டேட் ஆஃப் பர்த் கிருஷ்ணருக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்ல, அவர் என்னைக்குமே இருக்கப்பட்டவர், அந்த மாதிரி என்ன நினைக்கிறாளோ, எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ. இந்த அர்த்தத்துக்கு மாத்திரம்தான் கிருஷ்ணர் வந்து காடு, நெப்டியூன் பிளானட், இந்த வேற எல்லாம் இருக்கு, மார்ஸ், ஜூபிட்டர்லாம், அதுக்கு வேற வேற ஒரு காட், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எல்லாத்துக்கும் நான் தான் கடவுள், அந்த மாதிரி எல்லா உலகங்களின் இறைவனாகவும் என்னை அறிகின்றானோ. மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன், குழப்பமே இல்லை, டோட்டலி கன்வின்ஸ்ட் பகவான் தான், கிருஷ்ணர் தான் வந்து கடவுள், அந்த மாதிரி யார் இருக்காளோ அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். இந்த மாதிரி டோட்டல் கன்விக்ஷன்ல இருக்கிறவா தான் பாவத்துல இருந்து விடுதலை அடைவா. அறகுறையாலாம் பகவானை பத்தி தெரிஞ்சுன்னு தெரியாது, அவர் தான் கடவுள், வெறி கடவுள்லாம் இருக்கா, நம்ம தான் எல்லாரையும் வழிபடுறோமே, அந்த கடவுளும் இருக்கா, இதுவும் இருக்கா, எல்லாருமே ஒரே ஈக்குவல் ஸ்டேட் அப்படின்னு நினைச்சா ரொம்ப குழம்பி போயிருக்கான்னு அர்த்தம். அவளுக்கு அந்த இது அவ்வளவு நாலேஜ் இல்லை. இப்போ விடுதலை கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம். ஆனா கிருஷ்ணர் தான் இதெல்லாம் ஸ்லோகத்தையே கொடுத்துருக்கேன். நோபடி இஸ் கன்காக்டிங். இது வந்து யாரும் வந்து கிரியேட் பண்ணி ஒரு உள்ள பூந்து ஏதோ ஒரு மீனிங் எல்லாம் போட்டு பண்ண முடியாது. இந்த ஸ்லோகம் எல்லாம் பகவான் சொன்னதுதான், இதெல்லாம் வியாசதேவர் எழுதினதுதான். இதுதான் ஆணித்தரமா நம்ம நம்பியான இதோட மீனிங் இதுதான். சான்ஸ்கிரிட்ல கொடுத்துருக்கேன், தமிழ்ல மீனிங் கொடுத்துருக்கான். ஸோ அதோட மீனிங்கே இதுதான். ஸோ பகவான் கிருஷ்ணர் தான் கடவுள் என்று யார் நம் நினைத்து இதெல்லாம் அவர் வந்து எல்லா உலகங்களுக்கும் இறைவன், ஆரம்பமற்றவர், மனிதர்களிடையே குழப்பமற்றவர், இந்த மாதிரி குழப்பம் இல்லாத இருக்கிற மனிதர்களுக்கு தான் வந்து என்னது அந்த மாதிரி பாவ விளைவுகளிலிருந்து அவளுக்கு விடுதலை கிடைக்கும். எஸ். महर्षय सप्तपूर्वे सत्वारो मनवस्तदा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. சப்தபூர்வே மகரிஷிய சப்தபூர்வே, மகரிஷினா என்னது, ரிஷிகள், மகாரிஷி, மகரிஷிய சப்தபூர்வே, பூர்வேனா முன்னாடி, அந்த 7 மகரிஷி வந்து இந்த பிரளயம் எல்லாம் ஆனப்புறம் பிரளயம் போது எல்லாரும் அழிஞ்சு போக மாட்டான். நல்ல நல்ல உள்ளம் படைத்தவா, நல்ல பகவானுக்கு எல்லாம் சேவை புரியறவா இருப்பா, அவளுக்கு ஒன்னும் அவர் பாதிப்பு வராது. யாரெல்லாம் அது கெட்டவர்னா தீயவர்கள், யார் வந்து பகவான் மேல பக்தி இல்லாம ஒன்னும் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்காம நாட்டமே இல்ல, இந்த மாதிரி உள்ளவாதான் அழிஞ்சு போவான். சோ அந்த இதுல ரீட்டைன் பண்ணவாள் யாரு, மகாரிஷி சப்தபூர்வி, 7 ரிஷிகள் இருந்தார்கள், அவளெல்லாம் அழிக்கப்படவில்லை, அவ அப்படியே இருந்திருக்கான், பாக்கி எல்லாரும் அழிச்சு போனான். அதுக்கப்புறம் நாட் ஒன்லி 7 சேஜஸ், யாரெல்லாம் அந்த 7 சேஜஸ், 7 மகாரிஷிகளும், கஷ்யப்பா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வஜா, இந்த 7 முனிவர்களும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும், 4 ரிஷிகள், இந்த சனத்குமார், இவாள்லாம் இந்த 4 குமார்ஸ், 4 பிரதர்ஸ், சனந்தா, சனாதன, சனத்குமார், இவா. அதுக்கப்புறம் யாரு, மனுக்கள், யாரெல்லாம் மனிதனுடைய ஃபர்ஸ்ட் தந்தை, மனித உருவல வந்தவா, மனுக்களும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களுமான என்னிடமிருந்தே, எனது மனதால் பிறந்தவர்களை, இவா எல்லாருமே எங்கிட்ட இருந்து பிறந்தவாதான். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. இப்படிதான் ஸ்டார்டிங்ல இவாதான் இருந்தா. ஒரு பிரளயம் முடிஞ்சு எல்லாம் அழிஞ்சு போனப்பறம் இவாள் ஐ ரீடைன் தம். அப்புறம் அவளுக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்ட், அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம கோத்திரம் அப்படின்னு கேட்பா, ஒரு கோயில் எல்லாம் அர்ச்சனை பண்ணும்போது என்ன கோத்திரம் கேட்பா. சோ நம்ம வந்து ஏதோ 7 ரிஷிகளோட பேர் தான் நம்ம சொல்லுவோம், அந்த கோத்திரத்துல வந்தவனுக்கு அந்த லீனியேஜ் நம்ம வந்துப்பாங்க. சில பேர் தெரியாது, பெரியவா யாரும் சொல்லி கொடுக்கலாம் நமக்கு தெரியாது, அப்ப என்ன பண்ணுவாங்க, நாராயண கோத்திரம் சொல்லுவோம். தட் இஸ் ஆல்சோ ட்ரூ. என்ன எல்லாம் பகவான் தானே கிரியேட் ஆயிருக்கு. அவர் சொல்றாரு, நான் எல்லாருமே எனது மனதால் பிறந்தவர்கள். இது அவளுடைய தந்தையே பகவான் தான். இந்த 7 ரிஷிகள், சனத்குமாரி 4 ரிஷிகளோட தந்தையே கிருஷ்ணர் தான். அப்ப இந்த கிருஷ்ணரோட பேர் சொன்னாலும் கரெக்ட் தான். எந்த கோத்திரம், இப்ப ஒரு ஜமதக்னி கோத்திரம், அப்புறம் அத்ரி கோத்திரம் அப்படின்னு சொல்றோம், அது தெரியாது நமக்கு. அப்ப என்ன சொல்லலாம், நாராயண கோத்திரம். ஏன்னா அவளுடைய தந்தை யாரு, கிருஷ்ணர், அப்ப அவரோட பேர் சொல்லி கூட இந்த கோத்திரம் சொல்லலாம். சரி, நான் என்னத்துக்கு சொல்றேன்னா ஒரு சைடா செட் பாயிண்ட். இப்ப நமக்கு அந்த கோத்திரம்லாம் தெரியலன்னு இந்த மாதிரி சொன்னாலும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம கோயில் எல்லாம் போச்சுன்னா அதான் கேட்பா, என்ன அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா நட்சத்திரம் கேட்பா, நம்ம நட்சத்திரம் அண்ட் என்ன கோத்திரம் கேட்பா கண்டிப்பா. சோ அது வந்து சொல்லணும்னா தெரியலைன்னா இந்த மாதிரி சொல்லணும், நாராயணர் எனது மனதால் இவர்கள் எல்லாம் பிறந்தவர்கள், பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவர்கள். அப்புறம் அது ப்ராடிஜி எப்படி வந்து இது ப்ராஜினி எப்படி வந்தது, இவாக்கு அப்புறம் வந்து ஒருத்தர் பிறந்து அவளுக்கு வேற பிறந்த, இந்த மாதிரிதான் வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆச்சு, அவர்களிடமிருந்து தோன்றியவே.
एतां विभूतिं योगं च मम यो वेति तत्त्वतः सो अविकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ, இதெல்லாம் யார் நன்னா புரிஞ்சுக்கிறானோ, யாரு புரிஞ்சுக்க முடியும்? இந்த மாதிரி கிளாஸ் வந்து அட்டென்ட் பண்ணாதான் புரியும். இப்ப எனக்கே நான் பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்ணப்பதான் இவ்வளவு எல்லாம் டீட்டெயில் தெரியும். நம்ம ஸ்லோகம் படிப்போம், அயான்னு சொல்லிட்டே போவோம். நமக்கு தெரியாது. விஷ்ணு சாஸ்திரம் கட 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 கடான்னு சொல்லுவோம். விஷ்ணு சாஸ்திரம் ஒரு 1/2 hour முடியும். அதுக்குள்ள எவ்வளவு சகஸ்ர நாமம் இருக்கு. விஷ்ணுவோட 1000 நாமங்கள் இருக்குன்னா தெரியுமா? நமக்கு தெரியாது. ஏன்னா வாயில வந்துடும் சொல்லிட்டே போவோம். அப்படி பிரயோஜனம் இல்லையே. நம்ம அப்புறம் இங்க இஸ்கான்ல வந்து இதெல்லாம் படிக்கும்போது புரியுறது. ஒரு திங்ஸும் ரொம்ப கிளியரா நமக்கு தெரியுது. சோ இதுல என்னது, இந்த மாதிரி பகவானுடைய வைபவத்தை யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். அப்ப வந்து எஸ் எனக்கு பகவானுடைய இவ்வளவுதான் இருக்கு அப்ப வைபவங்கள். அப்ப அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாமே, அப்ப அவருக்கு அந்த உடை உடுத்தலாமே, அப்ப அந்த கோயிலுக்கு போலாமே, அர்ச்சனை பண்ணலாமே, அது பண்ணலாமே, காலையில எழுந்துக்கலாமே, மங்களாரத்தி பார்க்கலாம். இதெல்லாம் அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வழிபட்டு என்னது, அவன் ஆன்மீகத்துல முங்கி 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 போவான். அவனுக்கு என்ன தெரிஞ்சிடும், கிருஷ்ணர் தான் எல்லாமே அப்படிங்கும்போது அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபட ஆரம்பிச்சுடுறான். இதில் சந்தேகம் இல்லை. அவனுக்கு வந்து சந்தேகமும் கிடையாது. அப்ப இதுல சந்தேகம் இல்லையோ கண்டிப்பா வரும். எதுல சந்தேகம் பண்ணணுமா வேண்டாமா, அவர் பெரிய கடவுள் தானா, இல்லை சந்தேகம் தான், யாரோ சொன்னான்னு பண்றோம், அந்த மாதிரி இல்லாம நமக்கே ஒரு வந்து இது வந்து ஃபெய்த் வந்துடும். ஆஹா கடவுள் தான், இது கிருஷ்ணர் தான் அப்படின்றது ஃபெய்த்தோட நம்ம பண்ண ஆரம்பிப்போம். இதுதான் இப்ப 10.8ல இருந்து வந்து சதுஸ்லோகி பகவத்கீதா 4 ஸ்லோகம் டெய்லி நம்ம பிரேயர்ஸ்ல இது கூட இன்க்ளூட் பண்ணிடலாம். இது 10.8, 10.9, 10.10 அண்ட் 10.11 இந்த 4 ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ் மேடம். अहं सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां मुदा पावसमन्विताः. ஜட உலகம், ஆன்மீக உலகம், இந்த மாதிரி எல்லாத்திற்கும் மூலம் யாரு, எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது யாரு? மூலம்னா டாப்ல யார் இதை கிரியேட் பண்ணிருக்கா? நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதெல்லாம் திரும்பி திரும்பி சொல்ற. இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்லோகம் வரும்போது தட் பிகம்ஸ் இம்பார்ட்டன்ட். நடுநடுல இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் இதை யாரு புரிஞ்சுக்கிறாளோ எல்லாமே இந்த காரணோதக சாய் விஷ்ணுலேருந்து ஒரு அவரோட மயிர் இதுல இருந்து இல்லையா முடி, அதுல இருந்து இந்த ஸ்வெட் கிளான்ஸ்ல இருந்து ஒரு இது வருது, ஒரு மூச்சு காற்றுல இருந்து ஒரு உலகங்கள் வருது. இதெல்லாம் பாகவதத்தை கொடுத்துருக்கா. சோ இது வந்து இது யார் நல்லா புரிஞ்சுக்கிறாளோ இவர் மூலமா தான் எல்லாம் கிரியேட் ஆயிருக்கு. நாட் ஒன்லி அர்த்து, ஹோல் 14 உலகம் ஒரு பிரம்மாண்டத்துல இருக்காது. அந்த மாதிரி பிரம்மாண்டம் எக்கச்சக்கமா இருக்கு. நிறைய ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்குல இருக்கு. சோ அது எல்லாமே இங்க வந்திருக்கு கடவுள்ல இருந்து. கிருஷ்ணரோட ஒன் ஆஃப் த எக்ஸ்பென்ஷன் வாட் இஸ் தட் காரணோதக சாய் விஷ்ணு. அதை இந்த மாதிரி யாரு வந்து புரிஞ்சுட்டு இருக்காங்களோ இதனை நன்றாக அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஒரு டவுட்டும் இல்லாம அப்படி வந்து மனசார அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணி, மனசார ஒரு பூஜை பண்ணி, மனசார எல்லாமே வந்து ஒரு டோட்டல் வித் கன்விக்ஷன் அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறவா அந்த மாதிரி பண்ணுவா. இதுல வந்து வேதிக் ஹிந்து காஸ்மாலஜி இதெல்லாம் நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணாலும் கிடைக்கும் நமக்கு. உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கோலோக சாட் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து அனதர் ஆங்கிள் ஆஃப் லுக்கிங் அட் திங்ஸ். எல்லாவற்றுக்கும் ஆதாரம் பகவான் கிருஷ்ணரே அப்படின்னு கொடுத்துருக்கு. அதுல என்னது கொடுத்துருக்கு, நம்மளோட இந்த அர்த்தம் இங்கதான் இருக்கு. அங்க வந்து இந்த பூலோகா அர்த்லி ரியம் போட்டிருக்கீங்க. சோ இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம், என்ன மாதிரி ஒரு ஓஷன் பாக்குறோம், இதுதான் என்னது ஓஷன் ஆஃப் சால்ட் வாட்டர். ஏன் நம்ம இந்த நீல கலர்ல போட்டுருக்கு, இதுதான் பூமி. இந்த பூமியில வந்து நம்ம பாக்குறது என்னது, ஒரு உப்பு கரிக்கிற ஓஷன் தான் பார்த்திருக்கோம். ஆனா இது போல வந்து பல மடங்கு இந்த ஓஷன், இப்ப நம்ம பாக்குற ஓஷன் இஸ் 3/4 ஆஃப் த எர்த் இஸ் ஓஷன், 1/4 த லேண்ட் படிச்சிருக்கோம் நம்ம சயின்ஸ்ல ப்ரூவ்டு. அந்த எவ்வளவு 3/4 இருக்கும் அதை விட டபுளா இருக்கும். அதுக்கு அடுத்தது என்னது, ஓஷன் ஆஃப் சுகர் கேன் சிரப், கரும்புச்சாறு ஜூஸோட ஓஷன் இருக்கான், ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கு. அதுக்கும் பல மடங்கு டபுள் சைஸ் வந்து ஓஷன் ஆஃப் வைன். அப்புறம் அதுக்கும் மேல உள்ளது வந்து கீ பட்டர், வெண்ணெய், நெய்யோட ஓஷன் இருக்காம். அதுக்கப்புறம் என்ன இருக்கு, கர்டட் மில்க், கர்டு தயிர் ஓஷன். அப்புறம் ஓஷன் ஆஃப் மில்க் இருக்கு. அப்புறம் ஓஷன் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் எல்லாம் ஒரு சைஸ் பெருசா இருக்கும். டபுளா போகும். அதுக்கு மேலேயே இருக்கும். கணக்கு எனக்கு அவ்வளவா தெரியல. ஆனா இப்போ இருக்கிற ஓஷனை விட டபுள் சைஸ், அதை விட பெருசு இருக்கும். அதை விட செகண்ட் ஓஷன் வில் பி லார்ஜர் தென் தட், இந்த மாதிரி. ஸோ இந்த லாஸ்ட் வாட்டர், இது லாஸ்ட் இதன் ஓஷன் என்னது, ஓஷன் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர், நல்லா குடிக்கிற தண்ணி அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்.
அதுக்கு கீழே இப்ப இது வந்து மேல் உலகம், கீழ் உலகம். கீழ் உலகம் என்ன இருக்கு? அத்தல லோகா, வித்தல லோகா, சுத்தல லோகா, தலாதல லோகா, மகாதல லோகா, அப்புறம் ரசாதல லோகா, பாத்தாள லோகா. இது மாதிரி நம்ம படிச்சிருப்போம் அதுக்கு முன்னாடி 8th சாப்டர்ல பார்த்தோம். அதே போல மேலே என்ன இருக்கு? முதல்ல அர்த்தோட நடுவுல ஒரு ஜம்பு துவீபா இருக்கு. நோன் வேர்ல்ட், ஜம்பு துவீபம். துவீபம்னா தெரியும் இல்லையா? 4 பக்கமும் தண்ணி இருந்தா அது வந்து துவீபம். தீபம் தீபம் இல்லை, துவீப் சொல்லுவாங்க அந்த மாதிரி. சோ அது அங்க என்ன இருக்கு? ஒரு மலை இருக்கு, மவுண்ட் மேருன்னு இருக்கு. அப்ப அதுக்கு மேல இருந்து தொடங்குறது என்னது? ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தப்பலோகம், அப்புறம் என்னது 1 2 3 4 இன்னும் இருக்குமே 5 ஆரணம் உண்டு. புவர்லோகம். அது போடல, புவர்லோகம். எழுதல, மிஸ் பண்ணிட்டா. நமக்கு மேல முன்னோர்கள் இருக்காளே, அது புவர்லோகம் இருக்கு. நம்ம பூலோகம். ஓம் பூர் புவஸ்வஹ அது சொல்றமே, அது காயத்ரியில அதேதான் இது. சோ ஓம் பூர்னா நம்ம அர்த்த புவர், அது வந்து இது நம்ம முன்னோர்கள் இருக்கிற உலகம். சுவர், அப்புறம் ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தப்பலோகம், அப்புறம் லாஸ்ட்ல பிரம்மலோகம். ஓகே, இதெல்லாம் என்னது? ஒரு பிரம்மாண்டம். ஆனா இது வந்து பெர்மனண்டா இல்லை. பிரளயம் வரும்போது எல்லாம் அழிஞ்சு போகும், எல்லாமே அழிஞ்சு போயிடும். சோ இது போல எவ்வளவு பிரம்மாண்டம் இருக்கு? நிறைய இருக்கும். இந்த மாதிரி பார்த்தோம்னா நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இருக்குன்னா என்ன இருக்கு? இன்னும் ப்ரூவ் பண்ணல. சயின்ஸ் இஸ் நாட் ப்ரூவ்ட். அது போல ஒரு ராக்கெட் கண்டுபிடிக்கல, அதுக்கு ஒரு ஒண்ணுமே கண்டுபிடிக்கலாவா? மெதுவா அதுவும் கண்டுபிடிக்கதான். 3 கிலோ போக ஆரம்பிச்சிருக்கோம். 3 போனோம், மார்ஸ்க்கு போனோம், இப்ப சன்னுக்கு கிட்டக்க போய் அதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இன்னொன்னு எடுப்போம். நம்ம அதுக்குள்ள எவ்வளவு அதுக்கு அதை பாக்கிறதுக்கு பண்ணி திரும்பி திரும்பி இங்க ஜென்மம் எடுக்கணும் அவசியமே இல்லை. நம்ம இங்கிருந்து குவிட் பண்ணி மேல் உலகத்தை போயிட்டு அங்கேருந்து இந்த ஃபன் வேடிக்கை பார்க்கலாம். இவெல்லாம் யார் மாட்டின்னு இருக்காளோ, அன்னைக்கே சொன்னேன் பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் படிங்க. நான் வந்து படிச்சு முன்னுக்கு வந்து நான் மேல போயிட்டேன். எனக்கு பகவானுடைய உலகத்துக்கு வந்துட்டேன். நீங்களும் இனிமேதானே வந்திருக்கீங்க, படுங்க. எல்லாம் நல்லா படிச்சு கஷ்டம் இதெல்லாம் பண்ணி அப்புறம் வாங்க. நீங்க எல்லாம் இடம் நிறைய இருக்கு, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்க உட்காந்துட்டு எல்லாரையும் வரவேற்றுக்கலாம். சோ இது வந்து கிருஷ்ணர்ல இருந்து என்ன எக்ஸ்பென்ஷன் இருக்கு? காரணோதக சை விஷ்ணு, க்ஷீரோதக சை விஷ்ணு, கர்ப்போதக சை விஷ்ணு, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு அவதாரம் எடுக்கிறார். இந்த போர் இது பன்றி அவதாரம், மீன அவதாரம், மத்ஸ்ய அவதாரம், எல்லாம் ஒரு அவதாரம் எடுக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஒரு என்னது ரிஷிகள், சேஜஸ், இவாளோட இதெல்லாம் வருது. பலராமர், இதெல்லாமே இதுதான். கல்கி அவதாரம், வாமன அவதாரம், இதெல்லாமே அவதாரம் தான். ராம அவதாரம் எல்லாம் போட்டுருக்கு. அப்புறம் இந்த சேஜஸ் எல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு, இப்ப கல்கி அவதாரம், ஜீசஸ் கிரைஸ்ட், புத்தர், எல்லாமே அதுக்கப்புறம் வந்தா. சோ எல்லாமே கடவுளுடைய ஒரு விரிவாங்கம் தான். அப்படியே விரிஞ்சு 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 ஒரு இது எடுத்துன்னு வராரு. எஸ். அப்புறம் 2வது வந்து சதுஸ்லோகத்தோட 2வது ஸ்லோகம். मच्चिता मत्कद प्राणा बोधयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं दुष्यन्ति च रमन्ति च. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகளில் என்னில் மூழ்கியுள்ளன. என்னுடைய தூய பக்தர்கள் எப்போ என்ன சும்மா அப்படி உட்கார்ந்தாலும் என்னத்தையோ திங்க் பண்றான்னு கிடையாது, பகவானை பத்தி தான் திங்க் பண்ணிருப்பார். பிரபுபாதை வந்து இப்படியே கண்ண முடியுவான்னு அவர் தூங்குறான்னு கிடையாது. அவர் தூங்குறவள் நமக்கு தோணும், ஆனா அவர் என்னது யார்? பகவானை சிந்திச்சு உட்கார்ந்து இருப்பார். சோ வந்து தூய பக்தர்கள் எனது சிந்தனையில் எப்பவுமே மூழ்கியுள்ளார்கள். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. என்ன பண்ணாலும் பகவானுக்கு ஏதோ ஒரு காரியம் பகவானுக்கு வேண்டி பண்ணிட்டு இருப்பா. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதில்லை. ஒருவருக்கொருவர் பரஸ்பரமா நம்ம வந்து பேசிக்கிறதுல. நம்ம என்ன டாபிக் பேசணும், பிலிம் ஸ்டாரோ கிரிக்கெட்டை பத்தி ஒன்றும் பேசாம அவன் வந்து பகவானை பத்தியோ, அவர் அந்த பிருந்தாவனுக்கு போனார் இல்லையா, அவர் மதுரைக்கு போனார் இல்லையா, கம்சனை கொண்டார் இல்லையா, அதை பத்தியே தான் அவன் வந்து பரஸ்பரம் பேசிக்கிறதுல ஒரு ஆனந்தம் அடைகிறார்கள். அது போல ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். எல்லாத்தையும் அந்த மாதிரி இது பண்ணி பிரச்சாரம் பண்ணிட்டு பகவானை பத்தி நினைத்து பகவானை பத்தியே பேசி பகவான் கைங்கரியம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமும் ஆனந்தமும் திருப்தியும் அவருக்கு வந்து கிடைக்கிறது. யாருக்கு? தூய பக்தர் இந்த மாதிரி உள்ளவர். அதனால ஸ்ரீல பிரபுபாதர். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு வேற யாரு அப்படின்னு கேட்கவே வேண்டாம். ஸ்ரீல பிரபுபாதர் போட்டோம்னா எஸ், அவர்தான் எல்லாமே. அப்புறம் நெக்ஸ்ட் 3rd மதர்ஜி. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. ததாமி புத்தி யோகம். அந்த மாதிரி புத்தியை நமக்கு கொடுக்கிறார். ததாமின கொடுத்தேன், என்ன கொடுத்தேன்? புத்தி யோகம். நமக்கு அந்த மாதிரி ஒரு புத்தி கொடுக்குறேன். என்னது? எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். அறிவை நானே வழங்குகிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? நீங்க பூஜை பண்ற, ஜப்பா பண்ற, எல்லாம் பண்ணிட்டு இருக்க. அப்ப எனக்கு டெஃபினெட்லி என்ன வந்து
இப்ப நம்ம அம்மா கூப்பிட்டுன்னு அம்மா பார்க்கதான் செய்வோம். ஒரு வாட்டி கூப்பிட்டு 2 வாட்டி கூப்பிட்டு 3 வாட்டி கூப்பிட்டாலும் ஒரே ரூம்ல இருந்தாலே 4 வாட்டி கூப்பிட்டாதான் அம்மா காது கேட்கும். ஏன்னா கிச்சன்ல பிஸியா இருப்பா, ஏதோ ஒரு இடத்துல இருப்பா, கேட்காது அப்படின்னு. பகவான் இங்கேயும் இருக்காரு. அவரை கூப்பிடணும்னா இப்ப ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே சொல்லிட்டே இருக்கும். அப்ப அவரோட கண்டிப்பா அவரோட பார்வை இருக்கும். ஜப ஆரம்பிச்சுட்டியா நீ, சரி ஓ இன்னைக்கு இவ்வளவு பண்ணிட்டியா, நாளைக்கு இவ்வளவு பண்றியா, எல்லாம் அவரோட கவனம் இருந்துட்டே இருக்கும் நம்ம கிட்ட. அப்ப என்னது, இதெல்லாம் பண்றியா, சரி உனக்கு இதுலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, தாராளமா பண்ணு, உனக்கு அதுல இன்னும் நான் வந்து போக்ஸ் பண்ணி விடுறேன் அப்படின்னு. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டு வரணும். இப்ப இதுல யாரு இந்த இவரோட தான் கொடுத்திருக்கா, துருவன் ஒரு ஸ்டோரி எல்லாம் இருக்கு. நமக்கு ஆக்சுவலி ஸ்டோரி மிஸ் ஆயிடுறது பிகாஸ் ரொம்ப லேட் ஆயிடுறது. சோ இந்த துருவன் மகாராஜாவோட 5 வயசு குழந்தை ஒத்தக்கால இலை உலர்ந்து இலையெல்லாம் 7 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டு காற்றிலேயே 12 நாளைக்கு ஒருக்கா தான் சுவாசிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சோ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இருக்கா தெரியல, இருக்கும்போது நம்ம பார்க்கலாம். சோ அந்த மாதிரி யாரு வந்து இடையராது எனக்கு வித்தவுட் எனி டீவியேஷன் டோட்டலி என்க்ராஸ்டு. டைம் கிடைக்கும் போது நான் வந்து பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்ணி டைம் கிடைக்கும் போது கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறேன், கிருஷ்ணருக்கு வந்து ஜபா பண்றேன், நைவேத்தியம் எப்ப எனக்கு முடியறதோ தோணினா அந்த மூடு வந்தா நம்ம அந்த மாதிரி இல்லாம எல்லா நேரமும் பகவான் அந்த மாதிரி யாரு இருக்காங்களோ அவளுக்கு என்னது, என்னிடம் வந்தடைவதற்கான அறிவை நானே வழங்குகிறேன். டோன்ட் வரி, நீ என்னோட பாதையில வருவேன், உனக்கு எல்லாம் நான் பாதை வந்து கிளீன் பண்ணி விடுறேன், உனக்கு வந்து தடஸ்தம் எல்லாம் இல்லாம என்கிட்ட வரத்துக்குள்ள புத்தியும் அது போல அந்த என்னது நம்மளை மோட்டிவேட் பண்றதும் பகவான் வந்து பண்ணி கொடுப்பாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். எஸ், லாஸ்ட் ஸ்லோகா 4 ஸ்லோகா இல்ல 4 லாஸ்ட். तेषामेवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाक्षयाम्यात्मभावस्तो ज्ञानदीपेन भास्वता. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக, யார்கிட்ட விசேஷ கருணை, யார் எங்கிட்ட அன்போட பக்தி பண்ணிட்டு இருக்காங்களோ. எஸ், பகவான் ஆக்சுவலி நேற்றுக்கு இதுல என்ன சொன்ன, நான் பார்ஷாலிட்டி பண்ண மாட்டேன், நீ வந்து எனக்கு இந்த சந்தன காப்பு கட்டி போட்டேன், இல்லை வெள்ளி கவச்சம் பண்ணி போட்டேன், தங்க கவச்சம் போட்டேன், நெக்லஸ் போட்டேன், அது பண்ணேன் இது பண்ணேன், அதனால உண்டில நிறைய பைசா போட்டேன், அதனால உனக்கு நல்லது பண்ணுவேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன். நீ அன்போட, நீ ஒண்ணும் இல்ல, ஒரு அன்போட ஒரு இலையோ, அன்போடு ஒரு தண்ணியோ, தண்ணி குடி, ஒரு குழையில இருக்கிற தண்ணி கூட நான் அன்போடு, ஐயோ என் குழந்தை என்னோட கிருஷ்ணருக்கு தாகமா இருக்குமே சொல்லிட்டு அந்த மாதிரி நீ தண்ணி வச்சா கூட ஐ வில் அக்செப்ட், ஏன்னா நீ பக்தியோட பண்ற. சோ அந்த மாதிரி பக்தி பண்றவங்களுக்கு நான் விசேஷ கருணையை காட்டுவேன். என்ன கருணை அது, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களுடைய இதயத்தில் வசிக்கும் நான், பரமாத்மா இருக்காரே உள்ள, அவர் என்ன பண்றார், அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கிறேன். நமக்கு நிறைய அஜ்ஞானம் இருக்கு. அஜ்ஞானம்னா என்னது, தெரியாதனம், நிறைய வந்து இக்னோரன்ஸ், we do not know so many things. இப்ப பகவத்கீதை படிக்கும்போது கொஞ்சம் தெரியறது, இதை தெரியறதை விட இன்னும் நிறைய திங்ஸ் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனா படிக்கதான் தெரியும். சோ நான் என்ன பண்றேன், ஞானம் எனும் அந்த நாலேஜ்ங்கிற தீபத்தை ஏற்றி வைத்தேன் ஹிருதயத்துக்குள். அப்ப என்னது, இருட்டா இருக்கிற இடம் என்ன ஆயிடும், ஒரு இருட்டு அறையில ஒரு சின்ன ஒரு விளக்கு வச்சா போறோம், அப்படியே கொஞ்சம் பிரகாசம் ஒரு மாதிரி தெரிய வரும். அந்த மாதிரி ஞானம் எனும் நாலேஜ், அந்த நாலேஜ் வந்து அது தீபம் மாதிரி ஹிருதயத்துல வச்சு வெளிச்சத்தை உண்டு பண்றேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு நாள் வெளியில தெரிய வரும், ஆஹா இப்படியா கிருஷ்ணர், ஆஹா அப்படியா அப்படின்னு தெரிய வரும். இதான் 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணிட்டு யூ கேன் டு அட் ஹோம். எப்போ உங்களுக்கு பிரேயர்ஸ், நார்மல் பிரேயர்ஸ் இதை ஆட் பண்ணிக்கலாம். எஸ் மாதாஜி, 12 and 13. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् अहुस्त्वाम् ऋषयः सर्वे देवर्षि नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव प्रविश्यमे. இதெல்லாம் கேட்டப்ப என்ன எடுத்து, அந்த 4 ஸ்லோகம் எல்லாம் கேட்டு அர்ஜுனா பிளாட், டோட்டலி சரண்டர், கிளீன் போல்ட். இன்னும் இருக்கு, இன்னும் நிறைய அவர் வந்து சொல்ல போறாரு. இன்னும் அவர் வந்து இவ்வளவு எல்லாம் கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போறது. என்ன சொல்ற, பரம்பிரம்மா நீதான் பெரிய ஒரு என்னது, நீயே பரபிரம்மன், பரம்தாமா நீ இருக்கிற இடம் என்னது, பரம்தாமா, பவித்ரம் நீ ரொம்ப பயஸ், ரொம்ப பரமம் பவன் நீ அவ்வளவு பெரிய இது, புருஷம் சாஸ்வதம் என்னைக்குமே இருக்கப்பட்டவர், அந்த மாதிரி புகழ்த்தி தள்ளுறார். என்ன சொல்றார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம் நீங்கதான், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், உங்களுக்கு முன்னாடி வேற தேவர்களே இல்லை, நீங்கதான் அந்த ஹெட் ஆஃப் எவ்ரி திங்,
தேவர்களுக்கெல்லாம் ஆதி நீங்க தான், பிறப்பற்றவர், உங்களுக்கு என்னைக்குமே பிறப்புங்கிறதே கிடையாது. அந்த மாதிரி நீங்க பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையை யார் வந்து நாரதர் போட்டிருக்கேன், அஹோஸ்வாம் ரிஷய சர்வ, எல்லா ரிஷிகளும் உங்களை பத்தி சொல்லியாச்சு. யாரெல்லாம் தேவர்கள், நாரதா, தத்தா யாரெல்லாம், அண்ட் அசித்தோ, தேவலோ, வியாசம், எல்லாமே ரிஷிகள் எல்லாரும் சொல்லிட்டாங்க உங்களை பத்தி, அவ்வளவு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க உங்களை பத்தியே நீங்க சொல்றீங்களே, நீங்க வந்து பெரிய ஆளுன்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப அர்ஜுனா பிகம்ஸ் வெரி என்னது, இப்படி டோட்டலி டிவோட்டட் ஆயிடுறார். நாரதர், ரசித்தர், தேவலர், வியாசர் என்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இப்ப நீங்களே எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சொல்லும்போது எனக்கு இன்னும் நல்லா புரிஞ்சு வருது, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு அர்ஜுனா. எஸ், அடுத்து படி. சர்வம் ஏதத் ரிதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நகி தே பகவன் வியக்திம் விதுர்தேவான தானவாக. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். நீ வந்து எல்லாம் நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு வித்தவுட் டவுட் நான் வந்து ஏத்துன்றேன். இது இவர் எல்லாம் சொல்றாரே, கொஞ்சம் ஃபேக் அடிக்கிறாரோ, கொஞ்சம் எல்லாம் பொய் சொல்றாரோ, அந்த மாதிரிலாம் எனக்கு கிடையவே கிடையாது. டோட்டலி வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், முழுமையாக நான் இருக்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. இதெல்லாம் வந்து நீங்க சொல்றது எல்லாம் நான் டோட்டலி வித்தவுட் டவுட் நான் எடுத்துட்டேன். ஆனா இது வந்து இவன் தேவர்கள் அசுரர்களுக்கு கூடிய அவளுக்கு வந்து இந்த மாதிரி உங்களை பத்தி உள்ள நாலேஜ் கிடையாது அப்படிங்கிறார். அப்புறம் ஸ்வயமேவாத்மா. ஹரே கிருஷ்ணா. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. நீ தேவதேவ ஜெகத்பதி, ஜெகத்துக்கெல்லாம் ஒரு பத்தியா இருக்கிறவர், என்னதா கடவுளா இருக்கிறவர். உத்தம புருஷனை, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். யாரு சொல்லி கேட்டு புரியறதை விட நீங்க உங்களை பத்தி சொன்னார். அது எப்படி உங்களுக்கு புரியுதுன்னா, நீங்க தான் அவ்வளவு பெரிய கடவுள், உங்களுக்கே வந்து உங்களை பத்தி உள்ளது நாலேஜ் வருது, நீரே உண்மை அறிவீர். அதனால உங்களுக்கு வந்து உங்களை பத்தி தெரிஞ்சு நீங்க வந்து சொல்றீங்க. Yes. கதம் வித்யாம் அகம் யோகிம் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சித்யோ அசி பகவன் மயா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உன்னை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் புரிஞ்சு போயிடுது. நீங்க தான் எல்லாமே புரிஞ்சு போயிடுது. நோ, ஐ வாண்ட் டு டோட்டலி ரிமெம்பர் யூ அண்ட் ஒரு க்ஷணம் நான் இங்க அங்க டிவியேட் ஆகாம உங்களை பத்தியே திங்க் பண்ணும், உங்களை பத்தியே கேட்கணும். நான் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாரு. நமக்கெல்லாம் அந்த கொஸ்டின் வந்துடும். அப்ப நான் என்னதான் பண்ணணும், எனக்கு தான் ஆபீஸ் போகணும், இதெல்லாம் இருக்கு, நான் எப்படி இப்ப பகவானை வந்து வழிபடுறதுன்னு நமக்கே தோணும். ஆனா அர்ஜுனன் வந்து ஆபீஸ் எல்லாம் போல இதுதான் பண்ணிருக்காரு. இருந்தாலும் அவர் என்ன கேட்கிறா, அதுக்கு பகவான் என்ன பதில் சொல்றேன். சோ அக்கார்டிங்லி நமக்கு எப்படி அது வந்து சூட்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும். சோ அது வந்து உங்களை இடையராது நினைப்பது, உங்களை வந்து இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானை வேறு எந்த எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும். ஒரு கிருஷ்ண ரூபத்திலே முன்னாடி நிக்கிறீங்க, ஆனா இது உங்களோட வந்து ஆக்சுவலி யூ ஆர் இன் விச் ஃபார்ம், இந்த நீங்க இதுதான் ஆக்சுவலி ஒரிஜினல் ஃபார்ம். பட் அவர் என்ன மாதிரி ஃபார்ம்ல எல்லாம் வர, பரமாத்மா ஃபார்ம்ல வர, பிரம்மன் ஃபார்ம்ல இருக்கார், அரூப ரூபமா, க்ஷீரோதகஷாயி, காரணோதஷாயி, எந்த ஃபார்மை நான் வந்து மனசுல நினைச்சுட்டு அதையே நான் வந்து தியானம் பண்ணி பகவான் பகவான் சொல்லிட்டு உங்களை நினைக்கணும்னா நான் எந்த ஃபார்மை வந்து நினைவு கொள்ளணும் அப்படி. எஸ். விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய த்ருதிர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே அம்ருதம். ஸ்ருண்வதோ, காதால கேட்கறதுக்கு கேட்க உங்களோட வைபவங்கள் கேட்க அமிர்தம் மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். திருப்தியே ஆக மாட்டேங்கிறது. பூய கதைய திருப்தி, எனக்கு வந்து திருப்தியே ஆக மாட்டேங்குது. உங்களை பத்தி கேட்க எனக்கு போறோம், சரி போறோம் நிறைய சொல்லியாச்சு எனக்கு அப்படின்லாம் தோண மாட்டேங்குது. இன்னும் கேட்கணும்னு சொல்லிட்டுதான் வருது. அந்த ஆனந்தமா இருக்கு, ஒரு நெக்டர் மாதிரி இருக்கு. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுவோம். எங்கெல்லாம் எப்படி எல்லாம் பரவி இருக்கீங்க, எனக்கு இன்னும் தெரியறதுக்கு ஆர்வமா இருக்கு. உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒரு போதும் நிறைவடைவதில்லை, எனக்கு போரும்னே தோண மாட்டேங்குது. நீங்க சொல்ல இன்னும் கேட்கணும் அப்படின்னு தான் தோன்றது, திகட்ட மாட்டேங்குது. ஒரு ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்டோம்னா திகட்ட ஆரம்பிச்சிடும். ஆனா இது அப்படி இல்லை, ஆனந்தமா இருக்கு, நெக்டர் மாதிரி இருக்கு. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். இன்னும் ஆசை வந்துடுத்து பகவானை பத்தி கேட்கணும். அதனால்தான் ஆசை, பௌதிக விஷயத்துல ஆசை வேண்டவே வேண்டாம். அது நம்மள வந்து பகவான் டிவியேட் பண்ணி ஆப்போசிட் டைரக்ஷன்ல கொண்டு போயிடும். ஆனா நம்ம பகவானை பத்தி கேட்க அந்த ஆசை டெஃபினெட்லி இஸ் அப்ரிஷியேட்டட். வி ஷுட் ஹேவ் நாலேஜ் அபவுட் த ஒரு லைக்கிங்னஸ், டிசைர் டு நோ மோர் அபவுட் த லார்ட்.
அது வந்து நான் அந்த மாதிரி ஒரு இதை வந்து அமிர்தத்தை சுவைக்க விரும்புகிறேன், அதனால நீங்க வந்து உங்களுடைய வைபவங்களை சொல்லுங்க அப்படிங்கிற. श्रीभगवानुवाच हन्त ते कथयिष्यामि दिव्याह्यात्म विभूतयः प्रदान्यत कुरु श्रेष्ठ नास नास्यन्तो विस्तरस्य मे. புருஷோத்தமரான் முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். இதெல்லாம் என்ன தெரியாது, இது ஒரு அப்படியே ஆகட்டும் சொல்றதுல இது ரொம்ப விஷயங்கள் இருக்கு. என்னது, டிவோட்டி ஆஸ் அ டிவோட்டி அர்ஜுனா கேக்குறான், இம்மிடியேட்டா பகவான் ஹஸ் டு சே எஸ். அப்படின்னா என்ன அர்த்தம், டிவோட்டியா நம்ம இருக்கிறது தான் பெஸ்ட். நம்ம வந்து கேட்கவே வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்கவே வேண்டாம். ஆனா அர்ஜுனா என்ன கேட்டான், பகவானை பத்தி கேட்கறதுல ஒரு ஆர்வம். அப்ப நம்மளும் ஒரு டிவோட்டியா இருந்து எனக்கு இந்த L1 கிளாஸ் இன்னும் ஒரு வாட்டி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் தோன்றது. நிறைய கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன், இல்ல ஒரு மாதிரி தான் புரிஞ்சிருக்கு, அடுத்த கிளாஸ் எப்போ வருது, நான் வந்து இந்த மாதிரி ஒரு மனசுல எண்ணம் வந்தா போதும். அடுத்த மாசமா எப்போ ஒரு அடுத்த பேட்ச் வந்துனாக்கா இமிடியட்டா he will see to it that you are landing in learning 18 days. ஒன்னும் ஆசை இல்லை பகவான் பத்தி இந்த 18 days மிஸ்ஸாரும் ஒரு 18 days படிக்கணும்னு ஆசை இருந்தா கூட, ஏன்னா இது இல்ல இருப்போம், இதுக்கு முன்னாடி நான் நிறைய மிஸ் பண்ணிட்டேனோ, பகவானை பத்தி கேட்கறதுக்கு எல்லாம் கேட்டிருக்கலாமே அப்படின்னு தோணினா போறோம், பண்ணி கொடுத்துருவேன். இல்ல வேற ஏதாவது L2 பண்ணலாமே, இது L1 இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னா L2ல இன்னும் 700 ஸ்லோகம் சொல்லி கொடுக்க போறடா, இன்னும் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த மாதிரி எண்ணம் மனசுல ஒரு எண்ணம் அப்படி ஒரு தீப்பறி மாதிரி வந்துட்டு போனா அப்புறம் மறந்தே போயிருப்பேன். நீங்க அந்த மாதிரி எண்ணம் வந்ததையே மறந்து போயிருப்பேன். ஆனா he will sit, அப்படியா அப்படியே ஆகட்டும். அவர் இம்மிடியேட்டா டிவோட்டி என்ன நினைக்கிறாளோ அவர் வந்து தீர்த்து கொடுப்பார். இதுதான் நம்ம வந்து இதுல இருந்து கருத்தை என்ன எடுத்துக்கணும்னாக்கா, எஸ் யூ ஹேவ் டு ஜஸ்ட் திங்க் ஆஃப் நோயிங் அபவுட் ஹிம். அதை வந்து அவர் கண்டிப்பா நிறைவேற்றுவார். எனக்கு லட்சாதிபதி ஆகணும், லாட்டரி டிக்கெட் வாங்குறேன், எனக்கு கரோட்பதி ஆகணும், அதெல்லாம் அவங்க தகுதி இருந்தா பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னு இல்லை. ஆனா பகவானை பத்தி நினைக்கிறதுக்கும் ஆன்மீகத்தை போறதுக்கும் கண்டிப்பா அவருக்கு வந்து நம்ம கேட்கவே வேண்டாம். மனசுல ஒரு எண்ணம் ஒரு ஜஸ்ட் அயோட் ஆஃப் இது வந்து நான் கூடி போறோம், அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. நிறைவேற்றினப்பறம் நம்ம திங்க் பண்ணோம், நான் என்னைக்கும் நினைச்சு பார்த்தேன்ல, படிக்கணும்னு நினைச்சேன், இன்னைக்கு ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணி பார்த்தேன்னா, ஓ பகவான் என்ன கவனிச்சுட்டே இருக்காரு இல்லையா, நான் வந்து ஒரு கொஞ்சம் தான் ஜப்பா பண்றேன், அவன் என்ன கவனிச்சுட்டே இருக்காரு. ஆஹா கிருஷ்ணா, நான் இவ்வளவு எல்லாம் ஜப்பம் பண்ணாமே நீ இவ்வளவு எல்லாம் நீ எனக்கு பண்றேன்னா, நான் பண்ணிருந்தேன் எவ்வளவு கொடுப்பேன் இல்லையா, இனிமே நான் உனக்கு விடுறதா இல்ல, நான் நிறைய ஜப்பம் பண்ணேன். அவர் நினைச்சுப்பாரு, அச்சோ பகவானே நான் வந்து உனக்கு இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கேன், நீ இன்னுமே என்ன ப்ரே பண்றியா, இந்த அதுக்கு இன்னும் நிறைய கொடுக்குறேன்னு கொடுப்பாரு. ஆஹா கிருஷ்ணா, இன்னும் நீ கொடுக்குறியா, இன்னும் நான் உனக்கு அது. அப்போ தட் இஸ் அ காம்படிஷன் பிட்வீன் நமக்கும் பகவானுக்கு ஒரு காம்படிஷன். இது நீ நிறைய கொடுக்குற இல்லையா, அதனால நான் நிறைய ஜப்பா பண்றேன், நீ நிறைய ஜப்பா பண்றிய, நீ என்ன நிறைய இது பண்றிய, டிவோஷனல் சர்வீஸ் பண்றிய, அதுக்கு நான் இன்னும் நான் உனக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு காம்படிஷன். பகவான் வந்து எப்பவுமே அவர் தான் ஜெயிப்பார், எப்பவுமே அவர் நிறைய கொடுப்பாரு, நமக்கு நல்லதாவே இருப்பார். அவர் கொடுப்பறேன்னு சொல்லிட்டு நம்ம பண்ண வேண்டாம், நம்ம திருப்தியா ஒரு தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர் பண்ணா போதும். இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கேன், ஒரு நல்ல வீட்டுல பிறக்க வச்சிருப்பேன், சாப்பிடறது கஷ்டம் இல்ல, ஒன்னும் இல்லை, ரொம்ப ஐ எம் வெரி ஹாப்பி. அந்த மாதிரி அது ரொம்ப ஒண்ணும் இல்லையா, அங்கவயங்கள்லாம் நன்னா இருக்கு, கண்ணுக்கு தெரியல, காது கேட்கல, கால் ஊனம், கை ஊனம், ஒண்ணுமே இல்லாம நல்ல இது கொடுத்துருக்கேன். ஒரு கிட்னி இல்ல, நல்ல 2 கிட்னி ஒர்க் பண்றது, மெயினா அதே. ஒரு லங்ஸ் வாட்டவர் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா க்ரோஸ்ல கொடுத்து வாங்கணும், அதெல்லாம் இல்லாம அழகா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நினைச்சாலே நிறைய தேங்க்ஸ் சொல்லலாம். சோ எனது இந்த தெய்வீகமான புருஷோத்தமன முழுமுத கடவுள் கூறுகிறார், அப்படியே ஆகட்டும். அந்த ஒரு அப்படியே ஆகட்டும்ல அவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம். பகவான் வந்து விடவே மாட்டார், டிவோட்டியா இருக்கிறவாள் விட மாட்டார். ரொம்ப சின்ன ஆசை வந்தாலும் கண்டிப்பா வருது ஓகே அப்படி சொல்லிடுவார். சோ அப்படியே ஆகட்டும், நான் எனக்கு தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். கண்டிப்பா நான் சொல்றேன், உனக்கு அதுதானே ஆசை இருக்கலையா, என்னை பத்தி கேட்கணும் இல்ல சொல்றேன். ஆனால் கேட்ச் என்னது, நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற முடியும், என்னால அதுதான் என்னால் சொல்ல முடியும், அதுதான் சொல்ல போறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை, நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது எங்க முடிக்கிறது, சொல்லிண்டே போலாம் நான் அதாவும் இருக்கேன், ஏதாவது இருக்கேன், இப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன், அங்க இருக்கேன், இங்க இருக்கேன், சொல்லிட்டே போலாம். பட் முக்கியமானவற்றை மாத்திரம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேண்டி அதை மாத்திரம் எடுத்து நான் சொல்றேன், நான் எதுல எல்லாம் இருக்கேன்னு சொல்றேன். எஸ், இப்ப வந்து ரெண்டு பேர் தமிழ் தெரியுமா? ரவி பிரபுஜி தமிழ் தெரியாது, சச்சு மாதாஜி தமிழ் தெரியுமா, படிக்க முடியுமா? இருக்கேளா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல கிளாஸ்ல இருக்கேளா, இல்ல பிஸியா இருக்கேளா கிச்சன்ல? ஓகே, கமலா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. நானும் நீங்களும் தான் படிக்கணும். நீங்க வந்து 12 ஆதித்யர்களின்னு சொல்லுங்க, நான் வந்து விஷ்ணுவாக இருக்கேன். ஏன்னா ரவி பிரபுஜிக்கு தமிழ் படிக்க தெரியாது. ஓகே மாதாஜி. நார்மலி டிவோட்டிஸ் தானே படிக்க வைப்போம் இல்லையா? ஓகே ஓகே. ஆதித்யர்களில் 12 ஆதித்யர்களில் 12 ஆதித்யர்களில் விஷ்ணுவாக இருக்கிறேன். வானில் ஒளி பரப்பவையுள் சூரியனாக இருக்கிறேன்.
மருத்துக்கள் தேவலோக கட்டுப்பாட்டாளர்களில் சிந்து மாதா ரேஸ் பண்ணிட்டேன். சச்சு மாதாஜிக்கு நான் என்னோட கொடுக்குறேன், நீங்க படிச்சுங்க. சச்சு மாதாஜி இது படிங்க. மரீச்சியாக இருக்கிறேன் அப்படி சொல்லுங்க. அன்மியூட் பண்ணிக்கலாமே, ஏன் மியூட்லயே இருக்கேள்? நீங்க லாக் பண்ணிருக்கேளா கமலா மாதாஜி? என்ன மாமி, அவளுக்கு இட்லி ஊத்தின்னு இருக்கேனா, தங்கைக்கு இட்லி ஊத்தின்னு இருக்கேன். ஓ பிஸியா இருக்கேளா? ஆமா மாமி, சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். ஓ வந்துட்டாளா? வீட்டுக்கு வந்தாச்சா? நாளைக்கு தான் பண்றான். ஓகே ஓகே. அச்சா ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க. ஓகே, நீங்க கேட்டு நாங்க படிச்சுட்டு இருக்கோம், கேட்டு நோ ப்ராப்ளம். தேங்க்யூமா, தேங்க்யூ. ஓகே, நட்சத்திரம் நீ படிச்சோம். நட்சத்திரங்களில் சந்திரன் நிலாவாக இருக்கிறேன். வேதங்களில் சாமவேதமாக இருக்கிறேன். தேவர்களில் இந்திரனாக இருக்கிறேன். புலன்களில் மனமாக இருக்கிறேன். வாழும் உயிரினங்களில் வாழ்க்கை சக்தி மூச்சு இருக்கேன். வாழ்க்கை சக்தியாக இருக்கிறேன். 11 ருத்ரர்களில் சங்கரன் சிவபெருமானாக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபெருமான் வேற யாரும் இல்ல. அவர் சொல்றார் 11 ருத்ரர்கள்ல நான் சிவபெருமானாவும் இருக்கேன். அப்ப சிவபெருமான் யாரு? கிருஷ்ணர் தான். வேற எல்லாம் ஒத்துக்கேன். நான் எல்லாம் நான் தான். சாமவேதம் நான் தான். இந்திரன் நான் தான். மனம் உங்களோட மைண்ட் சொல்றல அதுவும் நான் தான். வாழ்க்கை மூச்சு அதுவும் நான் தான். அந்த மோமெண்ட் ஐ திங்க் ஸ்டாப்னா அது ஸ்டாப் ஆயிடும். ஏன்னா அவர் அதுலயும் இருக்கார். சிவனாவும் இருக்கேன் அப்படிங்கிறார். அப்புறம் யக்ஷ ராட்சசர்களில் குபேரனாக இருக்கிறேன். படைத்தலைவர் சேனாதிபதிகளில் ஸ்கந்தனாக இருக்கிறேன். முருகனாவும் இருக்கேன் நான். அப்ப என்ன சொல்ற? அப்ப முருகன் வேற யாரும் இல்லை, சிவன் வேற யாரும் இல்லை. நம்ம முருகனை வழிபடுறோம். கந்த சஷ்டி வந்தாச்சு, அதை படிக்கிறோம். திருப்புகழ் படிக்கிறோம்னா பகவான கிருஷ்ணரை பத்தி தான் படிச்சிருப்போம். நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் முருகன் அண்ட் கிருஷ்ணர். நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் சிவன் அண்ட் இது யாரு? கிருஷ்ணர். அந்த மாதிரி எல்லாம் அவரே தான். முருகனாக இருக்கிறேன். நீர்நிலைகளில் கடலாக இருக்கேன். இப்ப நிறைய சமுத்திரத்தை பார்த்தாலும் அது நமஸ்காரம் பண்ணும். ஏன்னா பகவானே சமுத்திரமா தான் இருக்கார். முனிவர்களில் பிருகுவாக இருக்கிறேன். அதிர்வுகளில் ஓமாக இருக்கிறேன். அதிர்வு ஓம் ஒரு அதிர்வு வரும். அந்த அதுவா இருக்கேன் நான். யாகங்களில் ஜபமா இருக்கேன். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்றோம். அதே பகவானுக்கு பூஜை பண்றது, யஜ்யம் பண்றோம், அதே எஃபெக்ட் வரும். ஜபா பண்ணினா போறோம். அப்படி இருக்கேங்கிற யாகம் பண்றதுல பெஸ்ட் எதுல இருக்கேன்? ஜபம். நீங்க ஜபம் பண்றதுல நான் இருக்கேன். அசையாதவைகளில் இமயமலையாக இருக்கிறேன். மரங்களில் அரச மரமாக இருக்கிறேன். தேவ ரிஷிகளில் நாரதராக இருக்கிறேன். தேவலோக பாடகர்களில் சித்திரரதனாக இருக்கிறேன். சித்தர்களில் கபிலராக இருக்கிறேன். குதிரைகளில் உச்சைஸ்வரஸாக இருக்கிறேன். தேவலோக யானைகளில் வீராவதமாக இருக்கிறேன். மனிதர்களில் மன்னனாக இருக்கேன். எப்போ சொல்லுவேன் இல்லையா, மன்னனா இருக்கேன். இந்த 10th சாப்டர்ல வரும். அப்ப இருக்கிற மனிதர்கள்ல மன்னனா இருக்கிறவருக்கும் அவ்வளவு பகவானோட இது இருக்கும், அருள் இருக்கும். ஏன்னா வளம் பகவானே மன்னனா இருக்கார் அப்படின்னு. ஆயுதங்களில் வஜ்ரமாக இருக்கிறேன். பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறேன். சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாக. அப்படின்னா என்னது? மன்மதன் தான் என்னது? சந்ததி உருவாக்குறதுக்கும் ஒரு இது வேணும். என்னது? ஒரு பவர் வேணும். நிறைய பேர் இப்போ சைல்ட்லெஸ் கப்பல் இருக்கா. ஏன்? அது பகவானோட கிருபை இல்லைன்னு தான் அர்த்தம். பட் கிருபைனா அதுக்குன்னு மோசம் அந்த மாதிரி இல்லை. அது பகவானோட அந்த கிருபை இருந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கிறதும் பகவானுக்கு ஒரு பகவானோட ஒரு இது இல்லைன்னா அவள் குழந்தையும் பிறக்காது. சோ நான் மன்மதன் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட். மன்மதனோட அந்த கியூபிட்லாம் அதெல்லாம் ஆரோ எல்லாம் காட்டுவாள். சோ மன்மதனோட அந்த இஃபெக்ட் இருந்தாதான் குழந்தைகளே பிறக்கும். அந்த மாதிரி சந்ததி உருவாக்குவதற்கு மன்மதனோட இது என்னது? இந்த இது அவசியம். மன்மதனா அந்த என்னது அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வேண்டியிருக்கு. அட்ராக்ஷன் இல்லைன்னா வராது. சோ அதுலயும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற. பாம்புகளில் வாசுகியாக இருக்கிறேன். தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாக இருக்கிறேன். நீர் தெய்வங்களில் வருணனாக இருக்கிறேன். புறப்பட்ட பூதாதியர்களில் ஆரியமா நம்ம மேல அந்த மேல லோகத்துல முன்னோர்கள் தான் இருக்கா. அதுல யாரு இதா இருக்கார்? ஆரியமான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் மிச்சாச்சு மாதிரி. அந்த ஆரியமாவாக நான் தான் இருக்கேன். சட்டத்தை வழங்குபவர்களே யமனாகவும் இருக்கேன். யமனா இருந்து நான் யாரெல்லாம் சட்டம் கரெக்டா யாருக்கு எப்போ டெத் வரணுமோ கரெக்டா எடுத்து அவரை பாசக்கயிறு போட்டு எடுத்துன்னு போறேன். அந்த யமன் யாரு? நான் தான் அப்படிங்கிறார். தைத்திய அசுரர்களில் பிரகலாதனாக இருக்கிறேன். கீழடக்குபவர்களில் பாலமாக இருக்கிறேன். மிருகங்களில் சிங்கமாக இருக்கிறேன். பறவைகளில் கருடனாக இருக்கிறேன். சுத்தகரிப்பவர்களில் காற்றாக இருக்கிறேன். காற்று எப்படி?
ஒரு இடத்துல அது மாடு போகும். ஒரு ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு வந்தோம்னா நல்லா மல்லிகா ஃப்ளவர் வருது, ரோஸ் ஃப்ளவர் ஸ்மெல் வருது அப்படிமோ. அப்படி ஃபிஷ் மார்க்கெட் அப்படியே அந்த கார்ல போயிருக்கோம், அப்படி இருக்கும். அப்படி மூக்கெல்லாம் அப்படி மூடிக்கிறோம் இல்லையா? அது ஒரு காற்று என்ன பண்றது, அது இட் டசன்ட் டேக் இட் ஆன் ஹிம். அது மாட்டுக்கு அப்படியே எடுத்துட்டே போயிட்டே இருக்கும். நல்லது வந்தா நல்லது எடுத்துட்டு போகும், கெட்டது வந்தா எடுத்துட்டே போகும். அந்த மாதிரி சுத்திகரிப்பு இந்த கிளீன் பண்ணிட்டு போகும் அந்த இடத்துல. அது அப்படியே இட் டசன்ட் கெட் அஃபெக்டட் அண்ட் அந்த மாதிரி ஆகாம அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சுத்திகரிப்பதில் காற்றாக இருக்கிறேன். ஆயுதம் செலுத்துபவர்களில் ராமனாக இருக்கிறேன். ராமராம் நான் தான் அப்படிங்கிறார். மீன்களில் மீனாக இருக்கிறேன். பாயும் நதிகளில் மங்கையாக இருக்கிறேன். படைப்புகளில் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையாக இருக்கிறேன். எல்லாம் படைப்புகள்ல கிரியேஷனும் நான் தான், கிரியேட் பண்றது நான் தான், மெயின்டைன் பண்றது நான் தான், அனியலேட் பண்றது நான் தான், எல்லாமே அழிவு பண்றதும் நான் தான். எதெல்லாம் அழிக்கணுமோ அழிக்கதான் செய்யணும். எப்பவுமே நிலைத்திருக்க முடியாது. எல்லாமே நானாதான் இருக்கேன். அறிவியலில் சுய அறிவியல்னா என்னது? நாலேஜ். இதை பத்தி எந்த நாலேஜ் இஸ் தி கிரேட்? சுயம். நான் யார்? செல்ஃப். நான் என்னது, எங்க இருந்து, எப்படி, ஆக்சுவல் ஹூ ஆம் ஐ, அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த நாலேஜ் தான் நான் அப்படிங்கிற. தத்துவவாதிகளில் உறுதியான உண்மையாக இருக்கிறேன். தர்க்கம் பண்ணுவா இல்லையா? இது சரி, அது சரி, அதனால இது அப்படிலாம் தர்க்கம் பண்ணும்போது என்னது, எது உண்மையோ அதுதான், அந்த மாதிரி அதுதான் நான் இருக்கேன் அப்படின்னு. எழுத்துக்களில் ஃபர்ஸ்ட் லெட்டர் அதுவாக இருக்கிறேன். கூட்டுச் சொற்களில் இரட்டை சொல்லாக இருக்கிறேன். படைப்பாளிகளில் பிரம்மாவாகவும் இருக்கேன். இப்ப என்ன அர்த்தம்? பிரம்மா இவர் படைத்திருக்கார், ஆனா பிரம்மாக்குள்ளே நான் இருக்கேன் அப்படிங்கிற. உயிர்வாகிகளின் இறுதி தாக்குதலில் மரணமாக இருக்கிறேன். நான் தான் மரணம். அதான் யமன் சொன்னாரே, சட்டத்தை வாங்கும்போது யமனாக இருக்கேன். அப்புறம் உயிர்வாயுகளின் இறுதி கட்ட தாக்குதல் என்னது, கடைசியில இறந்து போறான்னு என்னது, என்னால்தான் ஒரு மாதிரி முடிவு பெற்று அப்பா சமாதானமா போய் சேர்ந்தான். அந்த மரணமாகவும் நான் இருக்கேன். பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமையாக இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு லேடிஸ்க்கு எல்லாருக்கும் இருக்கவே இருக்காது. அவ ரொம்ப புகழ் பெற்றவா, அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கிறவா, பேச்சு திறன் இருக்கும் அந்த லேடிஸ்க்கு எல்லாம், நுண்ணறிவு இருக்கும், நல்ல இன்டெலெக்ட் இருக்கும், நல்ல விசுவாசம் பண்ணலாம். அவளை ரொம்ப வெரி டவுன் இதா என்னது, நல்ல ஒரு விசுவாசம்னா என்னது, they will capable of doing all the work and அவளை நம்பி என்ன செயல் வேணா கொடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி விசுவாசம் மற்றும் பொறுமை, பயங்கர பொறுமை இருக்கும் லேடிஸ்க்கு எல்லாம். சோ அது எல்லாமே என்னது, அதெல்லாம் நான் தான் கொடுத்திருக்கேன். அந்த லேடிஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த பெண்கள்ல அது கொடுக்கறது எல்லாமே என்னுடைய இந்த என்னது எனர்ஜினால்தான் இதெல்லாம் நான் கொடுத்திருக்கேன். ஸ்தோத்திரங்களில் பரத் சாமாவாக இருக்கிறேன். சந்த கவிதைகளில் காயத்ரியாக இருக்கிறேன். மாதங்களில் மார்கசீர்ஷ என்னது 21 நவம்பர்ல இருந்து அதை இப்ப ஆரம்பிச்சிருக்கேன். 21 நவம்பர்ல இருந்து இப்ப இன்னைக்கு என்னது 22. நேத்தையில இருந்து ஆரம்பிச்சாச்சு. அப்ப இந்த பீரியட் இஸ் பகவானோட பீரியட். 21 நவம்பர்ல இருந்து 20 டிசம்பர் வரை அந்த பீரியட்ல நான் இருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு பீரியட் அது. பருவங்களில் வசந்தம், மலர்தாங்கியாக இருக்கிறேன். ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாக இருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏமாத்துறது ரொம்ப ஈஸி இல்ல. ஒருத்தன் ஏமாத்திண்டே இருக்கான் அப்படின்னா அவனுக்கு அந்த ஒரு இது இருக்கு, நேக் ஆஃப் ஏமாத்துற ஒரு நேக் இருக்கு. நம்ம ஏமாந்து போறோம், அதனாலதான் ஏற்படுறது. ஒருத்தன் ஏமாத்துறன்னா நம்ம ஏன் ஏமாறணும், நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கலாமே. சோ அந்த ஏமாத்துறக்காரனுக்கும் ஒரு இது இருக்கு, ஒரு குவாலிட்டி இருக்கு. என்னது? சூது. அந்த சூதாவும் நான் தான் இருக்கேன். அவனுக்கு அந்த குவாலிட்டி கொடுத்தது நான் தான். ஒளிர்பவற்றுள் தேஜஸாக இருக்கிறேன். இது இந்த ஸ்லோகம் ஒரு நிமிஷம் ஸ்லோக நம்பர் போட்டிருக்கேன். 21ல இருந்து 38 வரைக்கும் உள்ளது. ஆனா என்ன பகவான் சொல்லியிருக்கார், ஜஸ்ட் கொஞ்சம் சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். ஏன்னா ஃபுல்லாலாம் சொல்றதுக்கு எல்லாம் இதுக்கு என்னது அதுக்கெல்லாம் யாருக்கு நேரமும் இல்ல கேட்கறதுக்கு, அந்த மாதிரி. அதனால நான் கொஞ்சமா எடுத்து ஒரு எக்ஸாம்பிள் விட்டு எறிகிறேன் அப்படின்னு. எஸ் மாதாஜி படிங்க. यच्छापि सर्वभूतानां बीजं तत् अहम् अर्जुन न तत् अस्ति विना यत् स्यात् मायाभूतं चराचरम्. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாய்களையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. இதுக்கு அது வந்தது. ஒரு விதை இருக்குன்னா அந்த விதை இப்ப ஒரு குழந்தைய பிறக்கிறதுனாலும் அது ஒரு 30-40 days உயிர் வந்துடும். ஆனா சதப்பிண்டமா தான் இருக்கும். ஆனா இது ஹார்ட் மாத்திரம் வந்துடும். டப் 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 சோனோகிராஃபி பார்த்தா தெரிஞ்சிடும் உயிர் வந்தாச்சு. உயிர் வந்தாச்சுன்னா அப்புறம் ஒரு அங்கம், அவயம், கை, காலு, மூக்கு எல்லாம் அப்படியே செல்ஸ் எல்லாம் அப்படியே டெவலப் ஆகி அந்த மாதிரி வரும். சோ என்னது, அந்த
ஒரு சீடுல ஈவன் ஒரு நம்ம கண் முன்னாடி ஒரு இந்த கொட்டை, மாம்பழ கொட்டையா இருக்கட்டும், ஒரு புளி கொட்டையா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம வந்து கிரவுண்ட்ல சோ பண்ணி எல்லாம் பண்ணா ஒரு சின்ன செடி வளர்ந்து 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 பெரிய ஒரு 7-8 வருஷம் பார்த்தோன்னா பெரிய மரமே ஆயிடும். சோ அதுல உள்ள பொட்டன்சி யார் கொடுத்துருக்கா? மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர்வாழிகளும் உற்பத்தி செய்யும் விதையும் நானே. அந்த விதைங்கிறது அது உள்ள அந்த அவ்வளவு சக்தி இருக்கு. அதை கொடுத்ததும் நான் தான். நான் அந்த மாதிரி விதையாவும் இருக்கேன். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. மூவிங் ஐட்டம்ஸா இருக்கட்டும், நான் மூவிங் ஐட்டம்ஸா இருக்கட்டும், எனிதிங் நான் இல்லை அதுல, என்னோட அதோட என்னது என்னுடைய எனர்ஜி அதுல இல்லைன்னு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் நான் இருக்கேன் அப்படிங்கிற नान्तो अस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष दूतेशद प्रोक्तो विभूतेर्विस्तरमो विस्तरो मया. எதிரிகளை வெல்வோனே என்று கொடுத்துருக்கு. நான் தோசி புரோக்தா விபூதி பரந்தப்ப, என்ன வேர்டு வந்திருக்கு பாத்தீங்க. பரந்தப்பனா என்னது? இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. எதிர்களை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. இந்த மாதிரி என்ன சொல்லிட்டே போலாம் சொல்றீங்க. ஆனா கேட்கறது யாருக்கு நேரம் இல்லை, எல்லாரும் ஆபீஸ் போனோம். அதனால என்னெல்லாம் ஜாஸ்தி சொல்ல முடியாது. அது இன்டைரக்டா சொல்லிட்டேன். அப்ப கொஞ்சம் மாத்திரம் எடுத்து விட்டேன். இந்த சாப்டருக்கு அது போதும் அப்படி. நாளைக்கு வந்து உனக்கு காட்டியே தரேன் அப்படிங்கிறேன். சோ தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் இல்லாத இதுவும் கிடையாது. அதெல்லாம் சொல்றதுக்கு நிறைய இருக்கு சொல்றதுக்கு. அந்த மாதிரி நான் இல்லாத தோற்றம் எடுக்காத அந்த என்னது எதுல எல்லாம் இருக்கேங்கிறது அது சொல்லினே போல எல்லையே கிடையாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே, ஒரு எக்ஸாம்பிள் மாத்திரம் எடுத்து இப்படி சொன்னேன். நிறைய இடத்துல நான் பரவி இருக்கேன். அதுல இருந்து ஒரு எக்ஸாம்பிள் மாத்திரம் சூப்பர் இதா சொல்லியிருக்கேன் அப்படின்னு. यत् यत् विभूतिमत् सत्त्वं श्रीमत् ऊर्जितम् एव वा तत्तत् एवावगच्छत्वं मम तेजो अंशसम्भवम्. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. இப்போ வந்து ரொம்ப அதிசயமா இப்ப அந்த குழந்தை வந்திருக்க சச்சு வீட்டுல, சச்சு மாதாஜி வீட்டுல அந்த குழந்தை பக்கத்துல என்ன ஆனந்தமா இருக்கும். சின்ன கண்ணு, சின்ன மூக்கு, அப்படி மூடிட்டு இருக்கும், கையெல்லாம் அப்படி இதா இருக்கும். இவ்வளவுதான் இருக்கும். பாக்குறது பார்த்தா ரொம்ப குட்டியா இருக்கும். எப்படி இந்த குழந்தை இப்படி வளர்ந்துருக்கு, இப்படி கை கால்லாம் வளர்ந்து அப்படியே ஒரு பண்ணும், சிரிக்கும், அழுவும். இந்த சின்ன உடம்புல எவ்வளவு இது இருக்குங்கிறது நமக்கே அதிசயமா இருக்கும். சோ இந்த மாதிரி அதிசயப்படத்தக்க நிறைய இருக்கும். நம்ம ஒரு மலை பிரதேசத்துல போறோம், சன்செட் பாயிண்ட், சன்ரைஸ் பாயிண்ட், ஆஹா என்ன கலர்லயே அந்த மேகம் என்ன கலர், அந்த இது வந்து ஓஷன் அப்படி டச் பண்றாப்புல இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து எதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அதிசயமா நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்றோமோ அதெல்லாம் என்னுடைய தேஜஸின் சிறு பொறி தான். அதெல்லாம் என்னோட ஓல் வைபவத்துல நிறைய இருக்கு இந்த மாதிரி. இதனால நீ பாக்குறது வந்து ஒரு பொறி, தீப்பொறியில ஒரு சின்ன இருக்கு, அந்த மாதிரிதான் தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவே என்பதை அறிவாயாக. அப்ப என்னோட வைபவம் எவ்வளவு இருக்கும் நீ திங்க் பண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு. हरे कृष्ण படிக்கும். अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னத்துக்கு இதெல்லாம் டீட்டெயிலா உனக்கு எதுக்கு நான் கேட்டே சொன்னேன். இன்னமும் சொல்லு அவசியம் இல்லை. என்னத்துக்கு கேட்கணும் உனக்கு? உனக்குதான் இப்போ ஒரு மாதிரி சொல்லிட்டேன். இதுலயும் இருக்கேன், அதுல இருக்கேன், நான் இல்லாம ஒரு இதுலயும் இல்லை. அந்த மாதிரி இதே கிடையாது. நான் உற்பத்தி பண்ணாம ஒண்ணும் இல்லை, நான் இல்லாத ஒரு ப்ராடக்ட் கிடையாது, நான் எல்லாத்தையும் இருக்கேன் சொல்லியாச்சு. ஆனா இதெல்லாம் விவரமாக கேட்கறதுக்கு உனக்கு என்ன அவசியம்? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக இப்ப நம்ம ஒரு சாதம் வடிக்கிறோம். சாதத்துல வந்து எல்லா அரிசியும் இப்படி இப்படி அந்த எல்லா சாதமும் இப்படி இப்படி வெந்திருக்கா பாக்குறோமா? இல்ல, ஏதோ 1-2 சாம்பிள் இப்படி பார்ப்போம், அந்த சாதம் வெந்துருது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ உனக்கு சாம்பிள் பீஸ் எல்லாம் கொடுத்துட்டேன், இல்ல நீ பார்த்தாச்சு. அப்போ டோட்டல் கன்விக்ஷன் வரதானே வேணும். எல்லாத்தையும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்ப என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இதை புரிஞ்சுக்கோ. நான் தான் கொஞ்சமா சொல்லியிருக்கேனே. அப்ப எல்லாத்தையும் நான் விவரமா சொல்லணும் நீ வந்து எதிர்பார்க்காதே. என்ன அவசியம்? அதான் உனக்கு எல்லாம் சொல்லிட்டேன், எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கோ, எல்லா இடத்துலயும் நான் தான் இருக்கேன். ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्ण अर्जुन संवादे विभूति योग नाम 10मो अध्यायः. சரி, இப்ப நம்ம என்ன இன்னைக்கு படிச்சோம் அது ஒரு சம்மரி பார்த்தோம்லாம். பக்தர்கள் கிருஷ்ணரை பிறக்காதவர், ஆரம்பமற்றவர், அனைத்து உலகங்களுக்கும் மேலான கடவுள், எல்லா உயிர்களும் தோன்றிய பித்ருக்களின் படைப்பாளர், எல்லாவற்றின் மூலமும் என்று அறிவார்கள். நுண்ணறிவு, அறிவு, உண்மை, மனம் மற்றும் புலன் கட்டுப்பாடு, அச்சமின்மை, அகிம்சை, துறவு, பிறப்பு, இறப்பு, பயம், துன்பம், இழிவு, நல்லது, கெட்டது என அனைத்து குணங்களும் கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டவையே. எல்லாமே
கிருஷ்ணரோட இதுதான். இந்த எல்லாம் ஒரு குவாலிட்டிஸா இருக்கட்டும், என்னெல்லாம் பாக்குறோமோ, இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், மனசா இருக்கட்டும், எல்லாமே என்கிட்ட தான் வந்திருக்கு. பக்தி சேவை ஒருவருக்கு அனைத்து நல்ல குணங்களையும் வளர்க்க உதவுகிறது. பக்தி சேவை என்னது? நல்ல மோட் ஆஃப் குட்னஸ், நல்ல சத்துவகுணத்துல இருக்கிறவங்க தான் நல்ல பக்தி இதெல்லாம் வரும். இப்போ பக்தி சேவை பண்ணும்போது என்ன ஆகும்? நல்ல குணங்களை நம்ம வளர்க்க முடியும். இன்டைரக்டா நல்ல குணங்களும் வளரும். பக்தி தொண்டில் அன்புடன் ஈடுபடும் பக்தர்கள் கிருஷ்ணரின் ஐஸ்வர்யத்திலும் மாய சக்தியிலும் மென்மையிலும் முழு நம்பிக்கை கொண்டுள்ளனர். கொஞ்சம் கொஞ்சமா பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நல்ல ஜப்பா பண்ண ஆரம்பிச்சிட்டோம், காலையில நம்ம மங்களாரத்தி பார்க்கணும், கோயிலுக்கு போறோம், அது பண்றோம், இது பண்றோம், என்னெல்லாம் நமக்கு முடியுமோ ஒரு கோலம் போடுறோம், வீட்டுல ஒரு வடக்கேத்துறோம், நல்ல ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோலம் போடலாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்னன்னாக்கா அந்த பகவான் பண்ண நமக்கு வந்து அதுல உள்ள நம்பிக்கையும் வந்து முழு நம்பிக்கை கொண்டுள்ளன. அந்த மாதிரி பண்றவாளுக்கு முழு நம்பிக்கையும் இருக்கும், இன்னும் நம்பிக்கை கூடிண்டே வரும். அத்தகைய பக்தர்களின் எண்ணங்கள் கிருஷ்ணரிடம் குடிக்கொண்டுள்ளன. அப்ப அவளுக்கு வந்து பகவானுடைய ஒரு என்னது மனசு எண்ணங்கள்லாம் என்னது, எப்போ பகவானை எப்படி திருப்தி பண்றது, என்னோட கிருஷ்ணருக்கு நான் என்னெல்லாம் ஆஃபர் பண்ணலாம், என்னெல்லாம் நான் பண்ணா கிருஷ்ணருக்கு பிடிக்கும். சும்மா தோங்கிண்டு எப்படி சோம்பியா இல்ல இந்த நேரத்துல ஒரு மாலை ஜபம் பண்ணலாமே, கிருஷ்ணருக்கு பிடிக்கும் இல்லையா, என்னோட கிருஷ்ணருக்கு பிடிக்கிறதுக்கு தானே நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒவ்வொன்றும் பண்ணோம்னாக்கா அது அந்த மாதிரி டிவோட்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. சோ அவர்களின் வாழ்க்கை அவருடைய சேவைக்காக, பகவானுக்கு சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் ஒருவரையொருவர் அறிவூட்டுவதன் மூலமும், இப்ப நம்ம படிச்சிருக்கோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ஒண்ணும் இல்ல, நமக்கு யாராவது வீட்லயே இருக்கிறவாட்ட நல்லா இருக்குன்னா இஸ்கான்ல பகவத்கீதா நன்னாவே சொல்லி கொடுக்குறாங்க. 6 மணிக்கு டைம் இல்லையா, 3 மணிக்கு நீ சும்மா தானே இருக்க வீட்டுல, 3 மணி அட்டன் பண்ணு, இல்ல நான் ஆபீஸ் போறேன் 7 மணி அட்டன் பண்ணு, இல்ல அப்போ ஆபீஸ் விட்டு வந்திருக்க மாட்டேன், இல்ல வந்தோடனே 7 மணிக்கு எப்படி பண்றது, வீட்டுல சமைக்கணும், சரி 9 மணி பண்ணு, 7 மணிக்கு சமைச்சு எல்லாம் பண்ண, அப்புறம் 9 மணிக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு, இல்ல சாப்பிட்டுட்டே கூட கேட்கலாமே, ஏதோ வீடியோ மியூட் ஆடியோ மியூட், அழகா சாப்பிட்டுட்டே எல்லாருமே கூடி உட்காந்து ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து கேட்கலாம். இந்த மாதிரி பரஸ்பரம் நம்ம வந்து ஒருத்தருக்கு சொல்லணும். அது பகவானே இதுல சொல்லியிருக்காரு. நல்ல டிவோட்டியா இருக்கிறவா என்னது, தான் மாத்திரம் கேட்டு நான் மாத்திரம் ஆனந்தப்படுறதை விட என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுல உள்ள மனுஷா எல்லாத்தையும் நான் சொல்லி எல்லா ஆனந்தத்தை வந்து பகிர்ந்துட்டு எல்லாருமே சேர்ந்து இதை வந்து ஷேர் பண்ணி அவங்க வந்து என்ஜாய் பண்றாங்க. அவரை பற்றி உரையாடுவதன் மூலம் மிகுந்த ஆனந்தத்தையும் திருப்தியும் அவர்கள் வந்து பெறுகிறார்கள். தூய்மையான பக்தி தொண்டில் ஈடுபடும் பக்தர்கள் கல்வி அல்லது வேத கோட்பாடுகளின் அறிவு இல்லாவிட்டாலும், ஐயோ நான் தான் அந்த ஸ்கிரிப்சர் எல்லாம் படிக்கலையே, எனக்கு என்ன நாலேஜ் இருக்கு, எனக்கு ஒன்றும் தெரியாது, சான்ஸ்கிரிட் தெரியாது, பகவத்கீதா தெரியாது, எனக்கு எப்படி பக்தி பண்ண முடியும், அந்த டிபார்ட்மெண்ட் டிஃபரெண்ட். ஒரே நான் வந்து ஞானம் தெரியும், அந்த ஸ்லோகம் தெரியும், நன்னா கற்றுருக்கேன், இதெல்லாம் அப்படி காணா படம் கடகடான்னு சொல்லுவேன், ஆனா பக்தியே இல்லைன்னா போச்சு. நமக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனா பக்தி தான் இருக்குன்னா நம்மளோட தட்டு தான் வந்து அந்த திராஸ்ல பார்த்தா நம்மளோட ஓங்கி இருக்கும், நம்மளோட தான் வெயிட் ஜாஸ்தி இருக்கும். சோ அந்த பக்தர்கள், பக்தி தொண்டில் ஈடுபடும் பக்தர்கள் கல்வி அல்லது வேத கோட்பாடுகளின் அறிவு இல்லாவிட்டாலும் அறியாமையினால் பிறந்த இருளை தனிப்பட்ட முறையில் அழிக்கும் கிருஷ்ணரால் உள்ளிருந்து உதவுகிறார்கள். பகவான் என்ன பண்றா, ஒரு ஞானம் என்னும் தீபத்தை விட்டு பக்தியை வந்து பக்தியை கொடுத்துட்டார் நமக்கு. அப்ப அந்த பக்தி இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தேன் லேர்னிங் ஸ்கிரிப்சர். அந்த பக்தியால நம்ம பண்ணலாம், அதையும் படிக்கலாம், ஆனா பக்தி இல்லாம அது மாத்திரம் படிச்சேன்னா அதுக்கு வந்து வெயிட் கிடையாது. சோ அர்ஜுனன் கிருஷ்ணரின் நிலையை பரமாத்மா, இறுதி இருப்பிடம் மற்றும் முழுமையான உண்மை, தூய்மையான ஆழ்நிலை மற்றும் அசல் நபர், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி புழத்துறாரே. பரம்புதம் என்னது பரந்தாமா பவித்ரம் பரம் அம்பவான், அந்த மாதிரி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்னது பரம் வந்தது மறந்து போயிடுச்சு. அர்ஜுனன் கிருஷ்ணரின் நிலையே பரமாத்மா, இறுதி இருப்பிடம் மற்றும் முழுமையான உண்மை, தூய்மையான ஆழ்நிலை மற்றும் அசல் நபர், பிறக்காதவர், பெரியவர், தோற்றம் மற்றும் எல்லாவற்றையும் இறைவனாகவும் உணர்ந்தான். எல்லாத்தையும் உணர்ந்துட்டோம். இப்போது அர்ஜுனன் மேலும் அறிய விரும்புகிறான். அது விடுறதா எல்லாருக்கும் அப்படிதான், பௌதிகத்திலே அப்படிதான். கொஞ்சம் வந்து டேஸ்ட் தெரிஞ்சு கொடுத்த பௌதிகத்துலன்னா இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். ஒரு சிகரெட் குடிக்கிறோம், ஃபர்ஸ்ட் அப்படின்னு குடிப்போம், அப்புறம் செகண்ட் டைம், தேர்ட், ஃபோர்த், அப்புறம் செயின் ஸ்மோக்கர். அதுலயே அந்த மாதிரி வந்துடும். பகவான் விஷயத்துல அந்த மாதிரி திரும்பி பகவானை பத்தி கேட்கணும், திரும்பி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், நல்லா கேட்கணும், அந்த ஒரு ஆசை நமக்கு வந்துடும். மேலும் மேலும் அப்போ அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி ஆயிடுது. ஒரு அர்ஜுனன் மேலும் அறிய விரும்புகிறான், பகவான் கிருஷ்ணர் மேலும் கூறுகிறார். திரும்பி அவரும் அர்ஜுனன் கேட்கறதுக்குள்ள எஸ் அப்படிங்கிறார். ஏன் ஒரு பக்தர் கேட்கறதுக்கே வெயிட் பண்ண மாட்டார், அவருக்கே தெரிஞ்சு போயிடும் அவங்க மனசுல என்ன நடக்கிறதுன்னு. அதனால கேட்கறான்னா கண்டிப்பா அவர் வந்து, அதுவும் ஆன்மீகம், பௌதிக விஷயமெல்லாம் கேட்டா தரமாட்டார், நமக்கு கெப்பாசிட்டி இருந்தாதான் தருவார். அப்புறம் ஆன்மீகத்தை நம்ம ஏதாவது ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பா அவர் வந்து ஓகே அப்படிதான் சொல்லுவார். சோ பகவான் கிருஷ்ணர் மேலும் கூறுகிறார், பின்னர் முடிக்கிறார், எல்லாம் சொல்றார். அப்புறம் வந்து ஏதோ ஒரு எக்ஸாம்பிளா நான் இதெல்லாம் சொன்னேன்னு முடிக்கிறார். என்ன சொல்றார், அனைத்து செழுமையான அழகான மற்றும் புகழ்பெற்ற படைப்புகளில் எனது மகிமையின் ஒரு தீப்பொறியிலிருந்தே தோன்றுகிறது. ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க் தான்,
நீ பாக்குற இதெல்லாம் வைபவங்களும் என்னது ஒரு தீப்பொறி. அது பாத்தியா? இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு, தீப்பொறி தீப்பொறி நிறைய இருக்கு. அதெல்லாம் பாக்குறதுக்கு இன்னும் அதான் நாளைத்த சாப்டர். நாளைத்த சாப்டர் அவர் காட்டி கொடுப்பார். அப்ப இதுல என்னது, நாம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கெப்பாசிட்டி இருக்கணும், நாம் சரணடையாய் தயாராக இருக்கணும். அது மாதிரி இது என்னது, இது மகாபலி சக்கரவர்த்தியோட ஸ்டோரி தான். நான் வந்து அது ஸ்டோரி எல்லாம் இப்ப சொல்லலை, அந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டோரி எல்லாம் அப்புறம் நம்ம பாகவதம் படிக்கும்போது பார்க்கலாம். நாம் சரணடைய தயாராக இருந்தால் இறைவன் நம்மை தன் இருப்பிடத்திற்கு அழைத்து செல்ல தயாராக இருக்கிறார். இருப்பிடம்னா என்னது, இப்பதான் நம்ம இருந்துதானே இருக்கோம், நம்ம வீடுனா இதெல்லாம் டெம்பரரி, இந்த வேர்ல்டு டெம்பரரி. நம்ம இருக்கிறது ஏன்னா போன ஜென்மத்துல வேற ஒரு வீட்டுல இருக்கணும், இன்னைக்கு இந்த வீட்டுல பிறந்திருக்கோம், திரும்பி வயசாகவும் இறப்போம், திரும்பி வேற ஒரு வீட்டுல பிறப்போம். அது புழுவா பூச்சியா எப்படி பிறப்போம் தெரியாது. பட் இருப்பிடம் இதெல்லாம் பெர்மனண்டே கிடையாது. நம்ம பெர்மனன்ட் இருப்பிடம் இது பகவான். தட் இஸ் பேக் டு காட் ஹெட். பகவானுடைய உலகத்துல தான் இருந்தோம், அங்கேயும் தப்பித்தவரை இங்க வந்தோடனே என்னாச்சு, மேல போக வழி தெரியாம நம்ம இங்கேயே தப்பழிச்சுட்டு இருக்கோம். சோ நம்மை தன் இருப்பிடத்திற்கு அழைத்து செல்ல தயாராக இருக்கிற பகவானுடைய இருப்பிடத்திற்கு கொண்டு போறதுக்கு தயாரா இருக்காரு. இப்போ நம்ம வந்து சரணடையணும், சரணடைய தயாரா இருந்தா பகவான் வந்து கூட்டின்னு போவார். சுதாமா அந்த மாதிரி எல்லாம் நம்ம அடிக்கடி சுதாமா நினைச்சு பார்க்கலாம். சுதாமா இறைவனுக்கு உண்மையான அன்பை மட்டுமே அளித்தார். என்னத்தை கொண்டு வந்தார்? தங்க கவச்சம் வெள்ளி கவச்சம் எல்லாம் பண்ணனால கிருஷ்ணர் ஹாப்பியானாரா? இல்ல, ஒரு அவல், ஒண்ணுமே இல்ல, வெறும் அவல் என்னத்தை மனுஷா எப்படி சாப்பிடுவா? ஆனா அதையே ஆனந்தமா சாப்பிட்டாரு. அப்படி ஒரு இது நடந்து வந்திருக்காரு, காலெல்லாம் கழுவி அவருக்கு வந்து அவ்வளவு சேவை பண்ற யாரு? நம்ம பகவானுக்கு சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே நம்ம வந்து சோம்பேறியா, இன்னைக்கு இல்ல சண்டே, இன்னைக்கு நான் ஜபா பண்ணல, இன்னைக்கு காலையில கொஞ்சம் லேட்டா எழுந்துக்கிறேன், அன்னைக்கு போச்சப்போ அன்னைக்கு சமையல்லாம் குளிக்காம பண்ண பகவானுக்கு ஆஃபரும் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் நம்ம சோம்பேறியா இருப்போம். ஆனா பகவான் எப்படி, அவர் ஐயோ என்னோட சுதாமா வந்திருக்காரு சொல்லிட்டு காலெல்லாம் கழுவி கொடுத்து அவர் வெயிட் பண்றார். டிவோட்டிஸ்க்கு சர்வ் பண்றதுக்கு அவர் வெயிட் பண்றார். சோ சுதாமா இறைவனுக்கு உண்மையான அன்பை மட்டுமே அளித்தார். அதற்கு பதிலாக கிருஷ்ணரிடமிருந்து மிகுந்த பாசத்தை பெற்றார். அப்புறம் பிரகலாத் மகாராஜா அரக்க குலத்துல தான் பிறந்தார். ஆனா சின்ன குழந்தை, அம்மாவோட வயசுல இருந்து இருக்கும் போதே பக்தி பண்ணினதுனால அவருக்கு என்னது பக்தி அப்படி உச்சக்கட்டத்துல இருக்கு. அவர் இந்த குருக்குள் அவர் படிச்ச இந்த இதுல கூட என்னது எல்லாம் ஹிரண்யகசிபை சொல்லும்போது இவர் இல்ல ஹிரண்யகசிபனா எங்க அப்பா எல்லாம் ஒன்னும் கடவுள் கிடையாது, எல்லாரும் ஓம் நமோ பகவதே வாசுதேவ சொல்லுங்க, நாராயண நமஸ்காரம் பண்ணும், நாராயண தான் கிரேட்டு, கிருஷ்ணர் தான் கிரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குழந்தைகளை சொல்லி, அந்த குழந்தைகள் எல்லாம் குருக்குல இருக்கிறதெல்லாம் அசுர குழந்தைகள் தான், அசுர குலத்தை பிறந்தவர் தான். எல்லாரையும் மாத்தி விட்டுட்டார் பிரகலாதர். பிரகலாத் மகாராஜா விஷ்ணுவை ஒரு ராட்சச குலத்தில் மகிமைப்படுத்துகிறார். இந்த குருக்குள் இதை இது அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து எல்லா குழந்தைகளும் அதை சொல்ல ஆரம்பிச்சு. அப்புறம் அது கோபம் வந்து அவ அப்பா என்ன பண்றா, பிரகலாதின் தந்தை இரண்யகசிபு அவரது வாழ்க்கையை சிக்கலாக்குகிறார். நீ என்ன மதிக்காம நீ மாத்திரம் என்ன மதிக்கிறது இல்லைன்னு இல்ல, இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அந்த மாதிரி சொல்ல வைக்கிறியா, இந்த பாம்புகளை வச்சு கடிக்க வைக்கிறேன், ஒன்னும் ஆகல. ஏன்னா அவர் தைரியமா இருந்தார். ஒரு டிவோட்டிக்கு என்ன பயமே இருக்க கூடாது. ஆனா நான் தான் கிருஷ்ணரை நம்பிட்டு இருக்கேனே, அப்புறம் எனக்கு என்ன பயம், அவர் தான் பாத்துப்பறேன், நான் சொல்லி நினைக்கிறதுக்குள்ள அவர் பண்ணி காட்டுறாரு, எல்லா கஷ்டமும் அவர் நீக்கிடுவார். அப்ப எனக்கு என்ன பயம், அவர் பாட்டு கூலா இருக்காரு. இவ்வளவு நாகங்கள் இருக்கு, ஒண்ணும் பண்ணல. யானையை வச்சு மிதிக்க செஞ்சாரு, அடிக்க வைக்கிறார், ஒண்ணும் ஆகல. ஒருத்தர் ஈட்டி குத்தி எல்லாம் பண்ற. அப்போ இவர் பிரகலாத் மகாராஜ் எப்படி ஒண்ணுமே அஃபெக்ட் ஆகாம, ஏன்னா பக்தி அவ்வளவு ஸ்ட்ராங் பக்தி இருக்கணும். பகவான் என்ன வந்து ஐ எம் ட்ரூத்ஃபுல், பகவானுக்கு வந்து நான் ரொம்ப இதா பக்தி பண்றேன், அவர் என்னை கண்டிப்பா காப்பாற்றுவார். பிரகலாதின் தந்தை இரண்யகசிபு அவரது வாழ்க்கையை சிக்கலாக்குகிறார். இருந்தாலும் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வரல. பிரகலாத் மகாராஜா நரசிம்மதேவ் அவர்களால் பாதுகாக்கப்பட்டார். இப்போ வந்து பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை இருக்க மாதிரி இருக்கு. இங்க இருக்காரு நாராயணர், எங்க இருக்காரு, இங்க இருக்காரு, அங்க இருக்கு, இந்த தூண்ல இருக்காரா அப்படி பண்ணா இருக்காரு, இருக்காரு பகவான் இருக்காருன்னு அவர் சொல்லிட்டார். குழந்தை தானே சொல்லிடுது. பகவானுக்கு தர்ம சங்கடம், அப்பப்போ நீ இங்க இருக்கேன்னு சொல்லிட்டியா, நான் இமிடியேட்டா ஒரு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரணும் அந்த பில்லருக்குள்ள. க்ஷண நேரத்துல அவர் நினைச்சார், வந்தார், உள்ள இருந்தார். கரெக்டா இவருக்கு இரண்யகசிபு அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அப்படின்னு, பாதி உடல் மிருகம், பாதி உடல் இது என்ன ஹியூமன், நகங்கள்லாம் பூர்வே வந்து வெப்பனால எனக்கு சாவு வரக்கூடாதுன்னா இந்த நகமே இருக்கு, வெப்பன் இல்லை. மனிதனால சாவு வரக்கூடாது, அனிமலால சாவு வரக்கூடாதுன்னு நான் ரெண்டுமா சேர்ந்து வந்திருக்கேன். வெளியிலயும் சாகக்கூடாது, உள்ளியும் சாகக்கூடாது, நான் நடுவுல படிக்கட்டுல நான் ஒண்ணு வச்சுக்கிறேன். கூழியும் சாகக்கூடாது, மேலையும் சாகக்கூடாது, என் மடியிலே வச்சுக்கிறேன். அப்புறம் என்ன என்னெல்லாமோ கேட்கிறேன். எல்லாம் சரியா போயிட்டு அவர் கொன்னே போட்டுட்டார், இது அழிச்சுட்டார். பிரகலாத் மகாராஜா நரசிம்மதேவ் அவர்களால் பாதுகாக்கப்ப இதெல்லாம் பண்ணி அந்த அப்பா அழிச்சோன்னு பிரகலாத் மகாராஜாவை ராஜா ஆக்கி அவரை வந்து காப்பாற்றினார். இதெல்லாம் பாகவதத்துல ஸ்டோரி இருக்கு. சோ மிக சிறிய வயதில் பக்த பிரகலாத் ஒரு சில ராஜாவாக நியமிக்கப்பட்டார். அப்ப எல்லாரும் ஜெய் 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 சொல்லலாம் பார்க்கலாம். நரசிம்மதேவ் பகவான் கி யாருமே இல்லையா? ஜெய் நரசிம்மதேவ் பகவான் கி जय நரசிம்மதேவ் பகவான் கி जय
இப்ப இதுல வந்து ஒரு நம்ம காத்தால வந்து நம்ம மங்களாரத்தி பார்க்கும்போது இந்த நரசிம்ம தேவருக்குலாம் ஆரத்தி பண்ணுவா. சோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா புரியும் நமக்கு. ஓஹோ, மங்களாரத்தி என்னது பகவானுக்கு எப்படி எல்லாம் பூஜை பண்றா, குருவுக்கு எப்படி வந்தனம் பண்றா, துளசி ஆரத்தி எப்படி பண்றா. அது நடுவுல சின்னதா ஒரு இது வரும். நரசிம்ம ஆரத்தி ஒரு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தான் இருக்கும். அது வந்து காட்டுவாவா நமக்கு. சோ இதுவும் டெய்லி பண்ணுவா. சோ இதெல்லாம் நம்ம காத்தால பார்க்கும்போது தான் தெரியும் அதெல்லாம். சோ வி ஷுட் ஆல்வேஸ் மேக் இட் ஹேபிட் ஆஃப் கெட்டிங் அப் ஏர்லி அண்ட் மங்களாரத்தி எல்லாம் பார்க்கணும். சோ இந்த ஒரு ஸ்லோகம், இது பாட்டு தான். அது பாடிட்டு நம்ம முடிச்சோம். நாமசே நரசிம்ஹாய பிரலாதலாததாயினே हिरण्यकशिपोर्वक्षः शिलटङ्कानकालाये इतो नृसिंहा परतो नृसिंहा यतो यतो यामि ततो नृसिंहा बहिर्नृसिंहा हृदये नृसिंहा नृसिंहमदिं शरणं प्रपद्ये तव करकमलवरेणकाम् अद्भुतशृङ्गाम् दलिता हिरण्यकशिपु तनुभृङ्गा केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे जय नृसिंहदेव जय नृसिंहदेव नृसिंहदेव जय नृसिंहदेव जय प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह जय नरहरि जय नरहरि हरि बोल हरि बोल हरि बोल जय नर हरि बोल जय नर हरि बोल हरि बोल हरि बोल जय नर हरि बोल जय प्रभुपदा जय प्रभुपदा श्रील प्रभुपदा जय गौरानिताय जय गौरानिताय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे श्री नरसिंह जय जय नरसिंह प्रहलादेश जय पद्मा मुख पद्म भृंगा. இதான் ஒரு சின்ன குட்டி பாட்டை டெய்லி பாடுவா. பகவானுக்கு வந்து ஆரத்தி எல்லாம் காட்டி எல்லாம் பண்ணுவான். ஸோ தட் யூ கேன் டேக் அட்வான்டேஜ். டெய்லியே பகவான் வந்து இன்னும் நரசிம்மதேவ பகவான் ரொம்ப வந்து இஃபெக்டிவ். ரொம்ப வந்து நம்ம பயமே கிட்டக்கு வராது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜலந்தம் சர்வத்தோ முகம், அப்புறம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாமியம். எல்லாத்துக்கும் என்ன பயம் இருக்கும், மிருத்யுக்கு ரொம்ப பயம் இருக்கும். அதுல இருந்து கூட விடுவிச்சுடுவார். சோ அந்த இது அந்த ஆரத்தி வந்து டெய்லி பார்க்கலாம். பெனிஃபிட் ஒன்றும் இல்லை, காசா பணமா. காலையில வந்து கொஞ்சம் சீக்கிரம் எழுதணும், அவ்வளவுதான். தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி இதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி தூக்க போறோம். 5 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஜப்பா பண்ணதான் முடியலையா, ஓகே இந்த 4:30 மணில 5 மணி வரைக்கும் இது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏன்னா யூ ஹேவ் டு கோ டு வொர்க். அப்ப கொஞ்சம் ரெஸ்ட் வேணுமே. 6 மணிக்கு என்ன அந்த மாதிரி டெய்லி ஒரு ப்ராக்டிஸ் பண்ண மெதுவா என்ன ஆகும், தூக்கமும் போயிடும். 5 மணிக்கு தூக்கம் எடுத்து அதுக்கே நான் திரும்பி தூங்குவானே போய் ஜப்பா பண்ணலாம்னு ஒரு கொஞ்சமா ஆசை வரும். ஆனா முதல்ல வந்து இதெல்லாம் பார்க்கலாம். நாளைக்கு என்ன பார்க்கணும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நாளைக்கு இதோட கோர்வையா தான் வருது. அர்ஜுனன் ஏன் விஸ்வரூபத்தை பார்க்க விரும்புகிறான் கேட்கிற. எனக்கு வந்து உன்னோட இன்னும் வந்து வைபவம் எல்லாம் கேட்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு என்ன சொல்றேன், எனக்கு இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற. அர்ஜுனனின் அனுபவம் மற்றும் விஸ்வரூபத்தின் விளக்கம். அப்ப வந்து அனுபவிக்கிறார், எல்லாம் பாக்குறாரு, அப்படியே எல்லாம் பாக்குறாரு, அதெல்லாம் அனுபவிச்சு அதெல்லாம் சொல்றாரு. அப்புறம் வந்து அதை விளக்கம் செய்யறாரு. நான் என்னெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் பாக்குறேன், அதெல்லாம் சொல்றாரு. அப்புறம் அர்ஜுனனின் பிரார்த்தனை இதெல்லாம் பார்த்தப்பறம் அவருக்கு வந்து ரொம்பவே பிகம்ஸ் அப்படி ஒரு பக்தி வந்து ரொம்ப பயமும் வந்துவிட்டு, இவ்வளவு எல்லாம் பெரிய ஆளா நீ, எனக்கு தெரியலையே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாரு. நான் சாரி, பிரார்த்தனை என்னது, சாரி சொல்றாரு. ஐ எம் வெரி சாரி. என்னத்துக்கு சாரி சொல்றாரு, நாளைக்கு இருக்கு அவர் ஏன் சொல்றாரு அப்படின்னு. அப்புறம் தூய பக்தி கிருஷ்ணரின் வடிவத்தை காண முன் நிபந்தனை. இப்போ பகவானோட அந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும்னா நமக்கு என்ன வேணும், தூய பக்தி தான் வேணும். பகவானை நல்லா பக்தி பண்ணா தட் இஸ் த மெயின் கிரைட்டீரியா டு நோ அபவுட் த லார்ட். அவருடைய விஸ்வரூப தர்ஷன பார்க்கறது.
பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிச்சுடலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் நமஸ்காரம் தெரிவிச்சுட்டு we'll end the class. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय अनंत कोटि भक्त वृंद की जय श्रील प्रभुपाद की जय रामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की जय चैतन्य महाप्रभु की जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय श्री श्री राधा गोविंद की जय और प्रेमानंदे. हरि हरि बोल. हरि हरि बोल. Thank you so much. Stop share.